ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு வந்து பக்தி சதாச்சார் கிளாஸ்க்கு உங்களை எல்லாம் அன்புடன் வர வைக்கிறேன். அண்ட் இன்னைக்கு வந்து ஐ திங்க் 4th சாப்டர், 4வது சாப்டர். எஸ். ஸோ அது வந்து லாஸ்ட் டைம் என்ன படிச்சோமோ கொஞ்சம் அதோட ஜாஸ்தி. இன்னைக்கு என்ன படிக்க போறோம்னா பிரசாதத்தை பத்தி, எப்படி பிரசாதம் சாப்பிடலாம், பிரசாத சேவை. அடுத்த கிளாஸ் வந்து உடை, எப்படி வந்து உடையெல்லாம் ஒத்திக்கிறாங்க. ஏன் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். எல்லா மண்டேயும் அட்டென்ட் பண்ணி பாருங்க, கொஞ்சம் நாலேஜ் வரும் இல்லையா. வைஷ்ணவ கல்ச்சரை பத்தி தானே படிக்கும். எஸ், வந்து இது யாரு, ஸ்ரீல பிரபுபாதாவது ISKCON மாயாப்பூர் தான் நினைக்கிறேன். மாயாப்பூர் நான் போனது கிடையாது, அதனால ஐ குட் நாட் ரீகலெக்ட். இது வந்து மாயாப்பூர்ல தான் இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ அங்க வந்து அதோட பிக்சர் தான் இல்லை, எல்லா ஸ்லைட்ஸ்லயும் அதான் கொடுத்துருக்காங்க. அண்ட் வந்து வைஷ்ணவா கல்ச்சர் போய் இப்ப யாரு இன்னைக்கு யாரு புதுசு சொன்னீங்க மாதாஜி? ஹரே கிருஷ்ணா. ஜீவரேகா மாதாஜி. யாரு? ஜீவகுமாரி மாதாஜி. ஜீவகுமாரி. ஜீவகுமாரி. ஆனா இங்க பூங்கொடியும் புதுசா? பூங்கொடி மாதாஜி. ஆமாங்க மாதாஜி, இன்னைக்கு நானும் புதுசு. அப்ப 2 பேர் இருக்கீங்க இல்லையா, ஜீவகுமாரி அண்ட் பூங்கொடி மாதாஜி. ஆமாங்க மாதாஜி. ஓகே. அப்ப இதுதான் இன்னைக்கு வந்து ஒன்னும் கோர்வையா இருக்காது. இப்போ ஐயோ நாங்க முன்னாடி 3 சாப்டர் மிஸ் பண்ணிட்டோமே, இன்னும் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஒன்னும் இம்பார்ட்டன்ட் இல்ல. ஒரு கிளாஸ் ஒரு டிஃப்ரெண்டா இருக்கும். இப்போ போனட்டே என்னது பகவான் எப்படி தொழணும், எப்படி சுத்த ஆச்சாரமா எப்படி இருக்கணும், அதை பத்தி எல்லாம் பார்த்தோம். திரும்பி உங்களுக்கு வரும். இது ஃபுல்லா முடிச்சப்பறம் திரும்பி அந்த ஃபர்ஸ்ட் சாப்டர் செகண்ட் சாப்டர் ரிப்பீட் பண்ணிட்டே இருக்கும். இப்போ உங்களுக்கு அது புரிஞ்சுக்கணும். அப்போ நீங்க வந்து லேட்டா ஜாயின் பண்ணிருக்க, ஏதோ மிஸ் பண்ணிருக்கன்னு நினைக்கிறேன். ஓகே சரி. அப்போ இது வந்து ஃபர்ஸ்ட்ல நடக்கிறேன். வைஷ்ணவ கல்ச்சர், இது வைஷ்ணவ கலாச்சார பாடம். இன்னைக்கு என்ன படிக்க போறோம்? பாடம் 4, பிரசாத சேவை. பிரசாத சேவையை பத்தி படிக்க போறோம். பிரசாத சேவா குறித்தே ஹயா. இது வந்து இந்த பாஷை என்னது, ஒரியா பாஷை. ஒரியாவும் பெங்காலியா இருக்கலாம், ஐ திங்க் ஒரியா நினைக்கிறேன். அவ எழுதியிருக்காங்க, நமக்கு புரியாது. ஆனா என்ன எழுதியிருக்கோ அது படிக்கிறேன். பிரசாத சேவா குறித்தே ஹயா சகல பிரபஞ்ச ஜெயா. அப்படின்னா என்ன அர்த்தம்னாக்க, இது இங்கிலீஷ்ல போட்டிருக்கு. பை ஹானரிங் த லார்ட்ஸ் பிரசாத் ஐ காங்கர் ஆல் வேர்ல்ட்ஸ். illusions. ப்ளூ கலர் போட்டு தப்பாயிடுச்சு. வேர்ல்ட்ஸ் இல்யூஷன் அப்படின்னா என்னது, நம்ம இப்ப மாயா உலகத்துல இருக்கோம் இல்லையா, நமக்கு எது பார்த்தாலும் வந்து ஒரு அட்ராக்ஷன் இல்லையா. மாயானாலே நம்ம என்ன அர்த்தம், ஒரு அட்ராக்ஷன். சோ நம்ம இந்த மாய உலகத்துல தான் இருக்கும். எதை பார்த்தாலும் ரொம்ப பியூட்டிஃபுல்லா தோணும், எதை பார்த்தாலும் ஆஹா நல்லது, அதுலதான் ஆனந்தம் இருக்கு. இந்த மாதிரி எல்லாம் நம்ம வந்து ஒரு ஜட்ஜ்மெண்ட்ல அந்த மாதிரி ஒரு இதுல இருக்கும். ஏன்னா நம்ம மாய உலகத்துல தான் இருக்கும். ஆனா பிரசாதம் சாப்பிட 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 என்னன்னாக்கா இந்த மாயில இருந்து விடுபட்டுடும். எது அட்ராக்டிவா இருந்தது ஒரு 2 மாசம் முன்னாடினா, அந்த பிரசாதம் சாப்பிட சாப்பிட என்ன ஆயிடும், அதுதானா, அதுல எல்லாம் எனக்கு வந்து அவ்வளவா இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னு. ஒரு 4 மாசம் முன்னாடி ISKCON ஜாயின் பண்றதுக்கு முன்னாடி நானும் உங்களை மாதிரி இல்ல, நானும் நார்மலா இருக்கிற மாதிரி டிவி சீரியல் பார்ப்பேன், பிக்சருக்கு போவோம், எல்லாம் பண்ணுவோம், ஹோட்டல்லயே போய் சாப்பிடுவோம், எல்லாம் தான் பண்ணுவோம். ISKCONல வந்து இப்ப இந்த மாதிரி டிவியா இல்ல சீரியலா ஒண்ணுமே தெரியாது, அது ஆக்டரும் யாரு தெரியாது. இப்ப அப்படியே கம்ப்ளீட்டா. அதனால என்ன, ஐயோ லைஃப்ல ஒண்ணுமே இல்லையே அப்படின்னு தோன்றதும் இல்லை. ஏன்னா நம்ம இந்த பாதையில ரொம்ப பிஸி, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங். ஒரு நாளும் நான் வந்து சோர்ந்து போய் ஐயோ என்னால இப்ப நிறைய விஷயங்கள் நான் மிஸ் பண்றேன் அந்த மாதிரி எண்ணமே வரமாட்டேங்குது. ஏன்னா நம்ம இந்த பாதை, நம்ம சூஸ் பண்ண பாதை பகவான் நினைச்சு நம்ம இந்த பாதை சூஸ் பண்ணிருக்கோம் இல்லையா, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். அதனால என்ன சொல்ல வரேன்னா, பிரசாதம் மெயினா என்னன்னாக்கா வீட்டிலேயே, அதுக்குன்னு நான் கோயில போயிட்டு தான் பிரசாதம் சாப்பிடணும், ஏதோ தேங்காய் தருவா சுண்டல் தருவா அது மாதிரி. வீட்டிலேயே நம்ம என்ன சமைக்கிறோமோ, காலையிலும் சரி மத்தியானம் சரி ராத்திரி என்ன சமைக்கிறோமோ, இப்ப ராத்திரி எல்லாம் இப்ப சாயந்தரம் நேரம் பண்றேன், 7 மணிக்கு மேல 8 மணிக்கு மேல தோசையோ இட்லியோ பண்றேன்னா அதெல்லாம் குளிச்சுட்டு பண்ண மாட்டேன். பரவாயில்ல, மனசு சுத்தி போகும். ஆனா காலையில் பண்ணும்போது மாத்திரம் கொஞ்சம் அது. இப்ப இன்னைக்கு யாரோ கேட்டாங்க, இது குளிச்சோடு தான் ஜபிக்கணுமான்னு. எல்லாம் அவவா மனசுதான். குளிக்கெல்லாம் ஒண்ணும் வேண்டாம், நான் சுத்தமா தான் இருக்கேன் அப்படின்னு தாராளமா மாலை எடுத்து ஜபிக்க ஆரம்பிக்கலாம். ஒன்லி என்ன சொல்ல வரேன்னா, துளசி பீட்ஸ் மாத்திரம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணும். ஏன்னா அதுல வந்து பாவம் கிடைக்கிறதுக்கு சான்ஸ் இருக்கு. சிலப்போ காலு பட்டுடும். நம்ம ஜபா பண்ணும்போதே எச்சல் இந்த இது தெரிக்கும் இல்லையா, அந்த மாதிரி எல்லாம் வரும். ஏன்னா அது தேவி, அது ரொம்ப நம்ம வந்து ஆச்சாரம் இதா வச்சிருந்தானாக்கா நம்ம நல்லது பண்றோமோ இல்லையோ கெட்டதும் உண்டு. அதனால துளசி பீட்ஸ் மாத்திரம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணி. இப்ப நம்ம புதுசா இருக்கிறதுனால, இன்க்ளூடிங் மீ, நானும் வந்து இப்ப துளசி பீட் எல்லாம் பண்றதே கிடையாது. எங்கிட்ட இருக்க நீம் பீடு தான், ISKCON இல்லைன்னா வாங்கினது. நீமோட பீட்ஸ் இல்ல இதோட கட்டையோட மரத்தால உண்டாக்கிடுது அந்த மாதிரி, இல்ல கிறிஸ்டல், எனிதிங் அதர் தென் இது துளசி பீட் யூ கேன் யூஸ். ஓகே, ஏன்னா நம்ம லெவல்ல வந்து நம்ம நல்லது பண்றோம்னு சொல்லிட்டு நம்ம ஜபம் பண்ணிட்டே இருக்கோம், துப்பல் தெரியும். இது பேக்ல இன்னைக்கு எனக்கு அந்த பேக் இஸ் நாட் கம்ஃபர்டபிள். எங்க வெளியில போகும்போது பேக் பரவாயில்ல, ஏன்னா அது இங்க தொங்கும், அப்படியே நான் பண்ணிட்டு பண்ணலாம். இப்ப வீட்டுல இருக்கும்போது அது
எடுக்கிறது கஷ்டம், ஒரு மாதிரி ஐம் நாட் கம்ஃபர்டபுள். அப்ப இந்த பேக் நீ யூஸ் பண்ண மாட்டேன். பேக்ல இருந்து எடுத்து ஜப்பம் பண்ணி உள்ள பேக்ல போட்டு. ஆனா வெளியில எங்கேயோ போச்சுனாக்கா, வாக்கிங் எல்லாம் போச்சுனாக்கா அது யூஸ் பண்ணலாம். அப்ப என்ன காலு இதுல எல்லாம் படும், நமக்கு தெரியாது படுறதுன்னு தெரியாது, நம்ம கான்சென்ட்ரேஷன் எங்கேயோ இருக்கும். அப்ப நம்ம தெரியாம பாவம் பண்ணணும். அதனால துளசி பீட்ஸ் அவாய்ட் பண்ணணும். பாக்கி எனி பீட்ஸ் யூ கேன் பை அண்ட் பண்ணலாம். ஓகே. சோ அதனால அதே போல இது என்ன சொன்னேன், இப்ப ஜப்பாவோட சொன்னேன் இல்லையா, அதே போல பிரசாதம். எப்போ பிரசாதம் பகவான் நம்ம என்ன பண்ணாலும் முதல்ல பகவானுக்கு இப்படி கொடுத்து நமஸ்காரம் பண்ணி போறோம். ஒண்ணும் சொல்ல வேண்டாம். ஹரே கிருஷ்ண மாமந்திரம் தெரியும்னா அதை 3 டைம் சொல்லுங்க. இல்ல நான் 18 டைம் ஓகே 18 இல்ல நான் ஒரு டைம் தான் சொல்லுவேன், அவ்வளவுதான் நேரம் இருக்குன்னா ஒரு டைம் சொல்லுவேன். வேலைக்கு வருவாருப்பா, அவெல்லாம் உட்காந்து இதெல்லாம் பண்ணியிருந்தா ஆபீஸ்க்கு லேட் ஆயிடும். அப்போ எல்லாம் மனசுதான் காரணம். ஆனா என்னது பாவம், என்ன பாவம் இருக்குன்னா பகவானுக்கு அர்ப்பணிக்கிறோம், அந்த ஒரு பாவனையில நம்ம பண்ணினோம்னாக்கா ஜெயம்தான். அப்போ அந்த என்ன நம்ம சாப்பிடுறோமோ பகவானுக்கு அர்ப்பணிச்சுட்டு தான் சாப்பிடணும். அந்த மாதிரி நம்ம ஒரு கன்செப்ட் கொண்டு வந்துட்டோம்னா வெளியில உள்ள பொருள்ல சாப்பிட வந்து இன்ட்ரெஸ்டே போயிடும். நல்லா வீட்டுல உள்ளதான் சாப்பிடணும் அந்த ஒரு இது வரும் ஃபர்ஸ்ட். ஏன்னா பகவான் கொடுக்கலையே எப்படி சாப்பிடுறது அந்த கொஸ்டின் எல்லாம் வரும். கொஞ்சம் கொஞ்சமா ஸ்டார்ட் பண்ணணும், நாட் ஃபோர்சிங். இது எதுவுமே நான் சொல்றது வந்து ஓ இஸ்கான் இவ்வளவு ஸ்ட்ரிக்டா அப்படின்லாம் எனக்கு எண்ணவே வேண்டாம். யாரு இந்த மாதிரி ஏதோ கழுத்தை பிடிச்சு நீ இப்படிதான் இருக்கணும் அப்படி எல்லாம் சொல்லல. அட்லீஸ்ட் இந்த சதாச்சாரில அந்த மாதிரி எல்லாம் கிடையாது. ஆனா நல்லது என்னதுன்னு சொல்லிட்டு நான் சொல்லிருக்கேன். ஓகே. சோ இது என்னது, பை ஹானரிங் லார்ட்ஸ் பிரசாத்னா வந்து பகவானோட பிரசாதத்தை ஹானர்னா இந்த இப்படி சாப்பிடுறது நல்ல ஒரு, நம்ம எப்பவுமே பிரசாதம் சாப்பிட்டு இப்படி எல்லாம் கண்ணுல இப்படி இதெல்லாம் பண்ணுவோம் இல்லையா. ஏன்னா நம்ம பக்தி, பயத்தோட என்னது பயபக்தி சொல்லுவோம் இல்லையா. பக்தினாலதான் அந்த மாதிரி எல்லாம் கண்ணுல ஒட்டிண்டு தலையில எல்லாம் தொட்டுக்கிறோம் எல்லாம் பண்றோம் இல்லையா. அந்த மாதிரி எல்லாம் பக்தியோட இப்படி பண்ண என்ன ஆயிடும், நம்ம லைஃப்ல வந்து we can conquer world's illusion. என்னெல்லாம் மாயையில சிக்கின்னு இருக்கோமோ எல்லாம் தெளிவு பண்ணி நமக்கு எல்லாம் கிளியரா தெரிய வந்துடும். யாரு எப்படி எதுல நமக்கு சந்தோஷம் கிடைக்கும், எதுல நம்ம வந்து எந்த பாதையில போயிட்டு இருக்கோம் எல்லாம் கிளியரா தெரியும். அவளுக்கு துக்கம் வராது இல்லை, அவளுக்கும் துக்கம் வரும், அவளுக்கு சுகம் வரும். ஆனா வந்து ஆடி போக மாட்டா. they will not be, அவளுக்கு வந்து அது ஒண்ணும் கஷ்டம் பெரிய கஷ்டமா தோணாது. ரொம்ப சந்தோஷம், என்ன பெரிய சந்தோஷம் அந்த மாதிரி தான் தோணும். ஒண்ணும் பெரிய அவளுக்கு வந்து தம்பட்டு அடிக்க தெரியாது. ஓகே. இது யாரோ ஒரு ஆள் படிக்கிறீங்களா? somebody can raise hand or no. ஜெயஸ்ரீ கண்ண மாதாஜி ராதே கிருஷ்ணா மாதாஜி. படிங்க. உயிரினங்களுக்கு பதிலாக தானியங்களையும் நெய்யையும் நெருப்பில் சமர்ப்பிக்கும் போது கிருஷ்ணர் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறார். பிரசாதமாக தயாரிக்கப்பட்டு முதலில் பிராமணர்களுக்கும் பின்னர் மற்றவர்களுக்கும் விநியோகிக்கப்படுகிறது. இந்த அமைப்பு எல்லாவற்றையும் விட கிருஷ்ணரை மகிழ்விக்கிறது. ஸ்ரீமத் பாகவதம் 7.14.17 பொருள். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ இது வந்து ஸ்ரீல பிரபுபாதா சொன்னா அதனால கேட்க வேண்டியிருக்கு. இஸ்கான்ல என்னெல்லாம் சொல்றா, ஸ்ரீல பிரபுபாதா சொல்றேன். ஸ்ரீல பிரபுபாதா என்ன இதுல இருக்கும் அதையேதான் சொல்றேன். பாகவதத்துல இருக்க அதை எடுத்து சொல்றாரு, இந்த பகவத்கீதையில எப்படி இருக்கா அதை சொல்றாரு, அதேதான் அவரு சொல்றாரு. ஆனா என்ன அவர் சொல்லும் போது இன்னும் பவர்ஃபுல். ஏன்னா இவ்வளவு ஸ்லோக்கால ஒண்ணு மாத்திரம் எடுத்து சொல்றான்னு என்ன அர்த்தம், அதுல அவ்வளவு பவர் இருக்குன்னு அர்த்தம். ஏன்னா அவள்லாம் கரைச்சு குடிச்ச அவளுக்கு எல்லாம் தெரியும். என்ன தெரியும்னா இந்த ஸ்கிரிப்சர்ஸ் அவளும் நல்லா படிச்சு அதுல பொருள் உரை எழுதி அதோட எல்லாம் மீனிங் எழுதி அதுல பர்பட் எழுதி எல்லாம் அப்படி பண்ணி அவளுக்கு நல்ல நாலேஜ் இருக்கு. சோ அவ சொல்லுங்க ஓஹோ அப்படியா அப்படின்னு சொல்லி கேட்க தோன்றான். ஏன் இல்லாட்டி 700 ஸ்லோகம் இப்ப பகவத்கீதை எல்லாமே படிக்கலாமே, எப்ப படிச்சு எப்ப முடிக்க போறோம். அப்ப அவ எதெல்லாம் சொல்றாலும் அது படிக்கலாம். இப்ப இது வந்து ஸ்ரீமத் பாகவதம் 7.14.17 இது சொல்லியிருக்கா. என்னது உயிரினங்கள். அப்ப ஒரு காலத்துல என்னன்னாக்கா வேதா வேதாஸ் செட் த கரெக்ட் வேர்ட். வேதம் எல்லாம் அனுசரிச்சுட்டு இருக்கும்போது என்னன்னாக்கா அந்த காலத்துல வேதம் தான் யூஸ் பண்ணியிருந்தேன். எதுக்கும் ஏதாவது ஒரு காரியம் சித்தி ஆகணும்னாக்கா வேதம். எப்படி புத்திர காமேஷ்டி யாகம், ஏதோ ஸ்ரீராமர் எல்லாம் பிறக்கும்போது குழந்தைகள் பிறக்காம இருக்கும்போது நம்ம இதெல்லாம் படிச்சிருக்கோம் இல்லையா, ராமாயணத்தை எல்லாம் படிச்சிருக்கோம். புத்திர காமேஷ்டி யாகம். அப்ப அதுக்கு ஏதோ யாகம் ஒரு யஜ்யம் எல்லாம் பண்ணி அப்படிதான் அந்த ஒரு இதெல்லாம் பிரசாதம் கொடுத்து வைஃப் வாழ்க்கெல்லாம் கொடுத்து சைரியா வாழ்க்கெல்லாம் கொடுத்தோன்னு குழந்தைகள் பிறந்தது. அவ்வளவு பவர்ஃபுல். நம்மளோட வேத மந்திரங்கள்லாம் ரொம்ப பவர்ஃபுல். அந்த அதனாலதான் வந்து நல்ல மனசிருத்தி நம்ம வந்து கண்ணு மூடிண்டோ நல்ல மனசிருத்தி நம்ம சொன்னோம்னா அவ்வளவு எஃபெக்டிவா இருக்கும். நம்ம இத ஜப்பா சொல்றோம் இல்லையா, இதெல்லாம் ரொம்ப எஃபெக்டிவ் தான். அதனால மந்திரமா இருக்கட்டும், இந்த யஜ்ஞம்ல நம்ம என்னெல்லாம் அவிசு போடுறோமோ, என்னெல்லாம் அந்த நெருப்புல போடுறோமோ, இட் இஸ் லைக் ஆஃபரிங் டு த டெமிகாட்ஸ் ஓ கிருஷ்ணா எனிபடி. நம்ம என்னெல்லாம் போடுறோமோ அதெல்லாம் அவளுக்கு போய் சேர்றது. நம்ம கண்ணால என்ன தெரியாது, எல்லாம் நெருப்புல போடுறான். அப்படிதான் அதுதான் என்னது இது இல்லையா, குக்டு ரைஸ் சாதம். நாங்க சாதம் சொல்லுவோம். என்ன சொல்வாரு குக்டு ரைஸ்க்கு என்ன சொல்வாரு மாதாஜி? ஜி கல்பனா மாதாஜி.
நம்ம சாப்பாடு அதுல போடுவோம் இல்லையா? சாப்பாடுனா எல்லாம் கறி குழம்பு அதெல்லாம் கிடையாது. ஒன்லி சோறு சொல்லுவோம் இல்லையா? சோறு ரைஸ், குக்டு ரைஸ்க்கு சோறு சொல்லுவோம் இல்லையா? அதெல்லாம் நம்ம நெருப்புல போடுவோம். அப்ப நம்ம கண்ணுக்கு என்ன தெரியும்? என்னது சாப்பாடு நம்ம சாப்பிடுறதெல்லாம் நெருப்புல போடுறோம், அதுக்கு ஒரு ஏழை சாப்பிட்டுட்டு போவோம் அப்படி தோணும். ஆனா நம்ம இதெல்லாம் ஆஃபர் இந்த ஃபயர், எனிதிங் வி ஆஃபர் இந்த ஃபயர். எது நம்ம வந்து அந்த நெருப்புல போடுறோமோ அதெல்லாம் பகவானுக்கு போய் சேர்றோம். அந்த கண்ணோட்டம் நம்ம பார்க்கவே மாட்டோம். அந்த கண்ணோட்டத்தை பார்த்தோன்னா அதுல வந்து நெய் போடுவா, பால், என்னெல்லாம் ஐ டோன்ட் நோ, ஒரு யஜ்ஞத்துக்கு ஒவ்வொரு மாதிரி இருக்கும். அந்த மாதிரி எல்லாம் போட்டு அதுவும் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அவ சொல்ற அந்த மந்திரங்கள்லாம் ரொம்ப எஃபெக்டிவா இருக்கும். சோ அதெல்லாம் வந்து ரொம்ப பவர்ஃபுல். நம்மளோட இது எல்லாமே பவர்ஃபுல். அப்போ ஒரு காலத்தை என்ன எடுத்தனாக்க யஜ்யம் சொல்லிட்டு எல்லாம் போகும். உயிரினங்களையும் போட்டுருந்தா. என்னது அந்த அஸ்வமேதா யாகம். அஸ்வனா என்னது? குதிரைகள். இந்த குதிரைகளை கூட வந்து இந்த நெருப்புல போட்டு நெருப்புனா இதுதான் ஆஃபரிங் தான் பண்ணும்போது என்ன, அதுக்கு இல்லையா நெருப்புல போட்டா புசுங்கி போயிடும் இல்லையா? ஆனா அவளுக்கு எல்லாம் இம்மிடியேட்டா மோட்சம் கிடைச்சு அவெல்லாம் இது போயிடுவான். கோலகவர்ந்தவன் அவளுக்கெல்லாம் இம்மிடியேட்டா மோட்சம் கிடைக்கும். எப்படி தெரியும்னாக்கா அது போல உள்ள பண்டிதர்கள் இருந்தார். அவள்லாம் அது போல அவ லைஃப் ஸ்டைல வச்சுட்டு ஆஸ்டரிட்டி, காலையில சீக்கிரம் இருந்துக்கிறதுன்னா அவளோட என்னெல்லாம் ஜபம் உண்டு அதெல்லாம் பண்ணி, அப்ப அவளோட வாயில இருந்து ஒரு இது வரும்போது என்னன்னா பவர்ஃபுல்லா இருக்கும். அண்ட் ஸ்லோகம் கரெக்டா சொல்லுவான். அப்ப அவ ஒரு யஜ்ஞம் பண்ணும்போது அது அப்படி பலிக்கும் இல்லையா? அந்த மாதிரி ஒரு காலம் இருந்தது. அவ சொல்றதெல்லாம் பலிக்கும். அப்ப அந்த காலத்துல அவ வந்து ஆஃபர் பண்ணிட்டு இருந்தா அந்த அஸ்வமேத யாகம் ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் சொல்றேன். அந்த குதிரைகள் எல்லாம் அந்த மாதிரி இதுல என்ன நெருப்புல போடும்போது என்ன அவளுக்கு எல்லாம் வந்து இதாயிடும், மோட்சம் கிடைச்சு இதெல்லாம் போயிட்டு இருந்தது. ஆனா இந்த காலத்துல அதெல்லாம் முடியாது. சோ இதுல என்ன பாகவதத்துல என்ன கொடுத்துருக்கா? பாகவதம் எழுதி எத்தனையோ வருஷம் முன்னாடி உயிரினங்கள், அதனாலதான் உயிரினங்கள் போட்டிருக்கேன். அந்த காலத்துல வேதத்துல எல்லாம் எழுதிருக்கு. உயிரினங்கள் எல்லாம் ஆஃபர் பண்றதுக்கு எல்லாம் எழுதிருக்கு. இதெல்லாம் பண்ணினா இது கிடைக்கும், இதை பண்ணினா இது கிடைக்கும். இட்ஸ் வெரி வேதாலே இட்ஸ் வெரி ஃப்ளவரி லாங்குவேஜ் போட்டிருக்கோம். ஓஹோ இது பண்ணலாமா, இது பண்ண இது கிடைக்குமா அப்படின்னு நமக்கு இன்ட்ரெஸ்டே வந்துடும். ஓ எனக்கு இது வேணுமே, அப்ப நம்ம கீழே தான் பார்ப்போம். ஓஹோ இது கிடைக்கிறதா, எனக்கு இது வேணுமே, அப்ப நான் இது பண்றேன். அப்படியெல்லாம் பண்ண ஆரம்பிச்சுட்டான் மக்கள். அது வேற ஸ்டோரி. பட் இட்ஸ் வெரி வேதால அந்த மாதிரி எல்லாம் கொடுத்துருக்கோம். சோ உயிரினங்களுக்கு பதிலாக தானியங்கள் நெய்யையும் நெருப்பில் சமர்ப்பிக்கும் போது கிருஷ்ணன் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறார். ஏன்னா நம்மள மாதிரி உள்ளவர்களுக்கு அவ்வளவு ஸ்லோகம் தெரியாது. அப்புறம் கல்பனமாயி இப்போ கலியுகத்தை என்ன எடுத்துனாக்கா நமக்கு எல்லாம் அவ்வளவு பவரே கிடையாது. இப்ப யாரையோ வாழ்த்துறோம்னு யாரோ காலில் விழுந்து நமஸ்காரம் பண்ணி தீர்காயுஷா வை நம்ம அப்படிதான் சொல்லுவோம். நம்ம சொன்னா போல அவன தீர்காயுஷா ஆயுள் ஆரோக்கியம் அப்படி எல்லாம் இருக்க போறா. அது அவ்வளவு பவர் நமக்கு கிடையாது. ஏன்னா நம்மளாம் அவ்வளவு கலப்படத்துல இருப்போம் இல்லையா? அந்த காலத்துல எல்லாம் அப்படி இல்லை. பெரியவாளோட இருக்க கால்லாம் என்னத்துக்கு அது வணங்குற பழக்கமே நமக்கு வந்ததுனாக்கா அந்த பெரியவாளும் அவ்வளவு சுத்த ஆச்சாரமா ரொம்ப வருஷமா அந்த மாதிரி பண்ணும்போது என்ன ஒரு வாயிலே இந்த வாழ்க்கை என்ன சொல்றாலும் அதெல்லாம் பலிக்கும். சாபமா இருந்தாலும் பலிக்கும், நல்லது சொன்னாலும் பலிக்கும். அதனாலதான் அந்த ஒரு கான்செப்டே நம்ம இதுல வச்சிருந்தா பெரியவாளை நமஸ்காரம் பண்ணணும் அப்படின்னு. இந்த இதுல என்ன கொடுத்துருக்கோம்னாக்கா தானியங்கள் அது தானியங்கள் நெய் இதெல்லாம் சமர்ப்பிச்சா கிருஷ்ணருக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த அனிமல்ஸ் எல்லாம் போடுறத விட குதிரைகள் இந்த இதெல்லாம் அதெல்லாம் போடுறத விட தானியங்கள் நெய்யில் போட்டு நெய்யெல்லாம் சமர்ப்பிக்கும் போது கிருஷ்ணர் மகிழ்ச்சி அடைகிறார். பிரசாதமாக தயாரிக்கப்பட்டு முதலில் பிராமணர், அப்புறம் பிரசாதம் இதெல்லாம் ஹபிஸ் எல்லாம் பண்ணி பூஜை எல்லாம் முடிஞ்சாச்சா அந்த இது நைவேத்தியம் எல்லாம் காட்டி இந்த என்னெல்லாம் ஃபுட் ஐட்டம்ஸ் இருக்கு இல்லையா அதெல்லாம் பண்ணப்ப ஃபர்ஸ்ட் யாருக்கு கொடுப்பா? அந்த வேதம் எல்லாம் படிச்சாங்க இல்லையா அவங்களுக்கு வந்து சாப்பாடு போடுவா. அப்ப அவளுக்கு எல்லாம் முதல்ல பிராமணர்கள், அவளுக்கு பேர் என்னது வேதம் ஓதினதுனால அவளுக்கு வந்து பிராமணர்களுக்கு பின்ன அவளுக்கு போட்டு அவ சாப்பிட்டு முடிச்சப்புறம் பின்னர் மற்றவர்களுக்கு பாக்கி வேற யாரெல்லாம் இருக்காலும் அவளுக்கு எல்லாம் விநியோகம் பண்றோம். இந்த அமைப்பு எல்லாவற்றையும் விட கிருஷ்ணரை மகிழ்விக்கிறது. சோ திஸ் இஸ் வாட் நம்ம எல்லாருமே அதான் ஃபாலோ பண்றோம். பட் இது வந்து ரொம்ப எஃபெக்டிவ், கிருஷ்ணருக்கு ரொம்ப பிடிக்கும். அப்புறம் என்னன்னாக்கா இது உங்களோட அந்த இது புக்கு நான் கொடுத்துருக்கேன் இல்லையா, உங்களுக்கு எல்லாருக்கும் அந்த இது ஃபார்வர்ட் பண்ண இல்லையா திரும்பி இந்த வாரம் ஹேண்ட் புக் சம்படி ஆன்சர் எதுவும் வரலைங்க மாதாஜி. நான் உங்களுக்கு எல்லாம் முன்னாடியே போட்டுட்டேன் மாதாஜி. அப்புறமா புதுசா ஜாயின் பண்ணாங்களே அவங்கள்ட்ட கேட்கறேன். நான் ஹேண்ட் புக் நான் போடலையா? போட்டேன் இல்லையா? அதான் ரிமெம்பர் நான் போட்டேன் ஹேண்ட் புக்கு சொல்லிட்டு. நான் இப்ப காட்டுறேன். காட்டினோம்னா இதை நான் க்ளோஸ் பண்ணணும். உங்ககிட்ட இருந்ததுனாக்கா ஓபன் பண்ணலாம். One minute. அதை நான் வந்து ஓபன் பண்ணிருக்கேன். வைஷ்ணவா just give me a minute.
ஏன்னா இது வந்து இப்ப எங்கிட்ட இருக்கிற பிபிடி வந்து கொஞ்சம் கொஞ்சம் பாயிண்ட்ஸா இருக்கும். ஆனா டீட்டெயிலா என்னன்னா அதுல இருக்கு. அதனாலதான் நான் அந்த புக்கை இன்னைக்கு ஷேர் பண்ணேன்னா படிக்கிறோமா வீட்டுல போயிட்டு அதெல்லாம் பார்த்தா இது இன்னைக்கு படிச்சோமே இதெல்லாம் இருக்கா, இன்னும் எக்ஸ்ட்ரா இதெல்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அது அது ஒரு பிரிண்ட் வேணா எடுத்து வச்சுக்கலாம் நீங்க. பக்தி வைஷ்ணவ கல்ச்சர் ஸ்டூடெண்ட்ஸ் ஹேண்ட் புக். இப்ப நான் இதை ஸ்டாப் பண்ணிட்டு உங்களுக்கு காட்டுறேன். இந்த மாதிரி இருக்கும். அந்த ஒரு இது 31st ஆகஸ்ட் அனுப்பிச்சிருக்கீங்க மாதாஜி. அனுப்பிச்சிருக்கேன். 31st ஆகஸ்ட் அனுப்பிச்சிருக்கீங்க மாதாஜி. இங்கிலீஷ்ல இருக்கு. அது தமிழாக்கம் பண்ணணும் மாதாஜி. நாராயணசாமி ப்ரொஃபஸர் கேட்டிருக்கேன். அவருக்கு நேரம் கிடைக்கும். அது ரொம்ப நிறைய இருக்கு. 56 பேஜ் இருக்கு. சோ அதை வந்து எல்லாம் பண்றது கொஞ்சம் கஷ்டம். ஏன்னா இது தமிழ்ல இல்ல, எல்லாமே ஃபர்ஸ்ட் இங்கிலீஷ்ல தான் கொடுக்குறாங்க. அப்புறம் நம்ம இந்த மாதிரி நம்மள மாதிரி டிவோட்டிஸ் தான். இப்ப எனக்கு நேற்றுக்கு தான் எக்ஸாம் முடிஞ்சிருக்கு. இல்லாட்டா நான் கொஞ்சம் கொஞ்சமா பண்ணிருப்பேன். நான் என்னோட லெவலோட அந்த எக்ஸாம் நேற்றுக்கு தான் முடிஞ்சிருக்கு. இது கொஞ்சம் கொஞ்சமா நான் இனிமேல் பண்ண ஆரம்பிக்கணும். ஆனா இப்போ நம்ம பிபிடி பார்த்தோம்னா எல்லாம் கலர்ஃபுல்லா இருக்கு. நான் பண்ணது இல்லாட்டா இப்படிதான் இருக்கும், பிளாக் அண்ட் ஒயிட்டா தான் இருக்கும், இந்த மாதிரி தான் இருக்கும், எல்லாம் இங்கிலீஷ்ல தான் இருக்கும். அதை நான் தமிழாக்கம் பண்ணி போட்டு எல்லாம் பண்ணிட்டு இருக்கேன். நம்ம L2லயே அதான் பண்ணிட்டு இருக்கேன். ஐ எம் டூயிங் ஆல் தட் எஃபர்ட்ஸ். ஆனா வாரத்துக்கு 2 நாள் தானே கிளாஸ், அப்ப எனக்கு நிறைய நேரம் இருக்குன்னு சொல்லி பண்றேன். சோ இது வந்து இந்த புக். சோ ஆன் அண்ட் ஆஃப் நான் வந்து உங்களுக்கு தெரியாது இல்லையா அது. ஓகே, இதுல வந்து 26th நினைக்கிறேன். அந்த பேஜ் எடுத்து விடுறேன். 26. ஏன்னா இதுல இருந்து அட்லீஸ்ட் ஒரு பேஜ் படிச்சு காட்டினேன்னா உங்களுக்கு புரியும். ஓஹோ இது வந்து கோரிலேட்டடா நம்ம அந்த பிபிடில ஏதாவது ஒண்ணு கொடுத்தேன்னா அதோட டீட்டெயிலா இதுல இருக்கும். அப்ப நீங்க வந்து இது படிக்கலாம். 26. பிரசாத சேவை. நீங்க வந்து லெசன் 4 பிரசாத சேவை. இப்போ இதுல வந்து 5 டாபிக் கவர் பண்ணிருக்காங்க. பிபிடிலயும் கொடுத்துருக்கு. ஆனா ஒன்லி பிபிடில எவ்வளவுதான் எழுத முடியும் இல்லையா? அப்போ 1-2 லைன் அப்படிதான் எழுதிருக்கு. ஸ்ரீல பிரபுபாதா செலக்டட் கோட்ஸ் ஆன் பிரசாதம். அவர் வந்து பிரசாதத்தை பத்தி என்னெல்லாம் சொல்லியிருக்காரு அதை பத்தி நம்ம ஃபர்ஸ்ட் அதுதான் டாபிக் பார்ப்போம். ஓகே, அப்புறம் பிரசாத சேவா ஃப்ரம் சைத்தன்ய லீலா. சைத்தன்ய சரிதாமிருத்தம் இருக்கு இல்லையா, அதுல இருந்து பிரசாத சேவா பத்தி. அப்புறம் ஸ்ரீல பிரபுபாதா பிரசாத சேவா அனெக்டோட். அதான் அதை பத்தி என்ன சொல்லியிருக்காரு ஸ்ரீல பிரபுபாதா பிரசாத சேவாவை பத்தி என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு. கைட்லைன்ஸ் ஃபார் சர்விங் பிரசாதம். பிரசாதம் எப்படி வந்து விநியோகம் பண்ணணும். அப்புறம் கைட்லைன்ஸ் ஃபார் ஹானரிங் பிரசாதம். அந்த பிரசாதம் நம்ம எப்படி சாப்பிடணும், எப்படி அது வந்து கிரகிச்சுக்கிறது, அதுவும் வந்து கொடுத்துருக்காங்க. ஓகே, இது ஒண்ணு இருக்கட்டும் இப்போதைக்கு. அண்ட் ஐ வில் புட் திஸ் ஸ்டாப் ஷேர். இது இந்த மாதிரி எனக்கு ஸ்டாப் ஷேர் பண்ணிட்டே இருப்பாங்க. ஓகே, இது ஒரு வாட்டி இப்ப தெரியறதா? எனக்கு யாராவது இதை ஹெல்ப் பண்ணணும்னா ஜெயஸ்ரீ மாதாஜி நீங்க ஹெல்ப் பண்ணுங்க. இப்ப உங்களுக்கு என்ன தெரியுது? பிரின்சிபல்ஸ் ஆஃப் பிரசாத சேவையின் கோட்பாடுகள். ஓகே, அது ஜஸ்ட் நான் ஒரு வாட்டி படிச்சுட்டு நம்ம அந்த இதுக்கு போயிடலாம். ஓகே ஓகே, இதுல என்ன இருக்குன்னாக்கா இதுல இருந்து லிஸ்ட் அண்ட் பிரீஃப்லி டிஸ்கஸ் சம் கீ ஆஸ்பெக்ட்ஸ். இப்போ இதுல இந்த டாபிக் என்ன படிக்க வரோம்? இதுல இருந்து சில முக்கிய அம்சங்களை பட்டியலிட்டு சுருக்கமாக விவாதிக்கவும் அப்படின்னு. அப்போ ஃபர்ஸ்ட் டாபிக் இப்ப நம்ம அங்க பார்த்தோம் இல்லையா, அதேதான் இது. ஸ்ரீல பிரபுபாதர் பிரசாதம் பற்றி தேர்ந்தெடுக்கப்பட்ட மேற்கோள்கள் என்ன, அது 27, 25 இதெல்லாம் நான் போட்டு வச்சிருக்கேன். ஏன்னா எனக்கு ஈஸி ரெஃபரன்ஸா இருக்குமே அப்படின்னு. அப்புறம் பிரசாத சேவா ஃப்ரம் சைத்தன்ய லீலா. நம்ம சொன்னோம் சைத்தன்ய லீலாவில இருந்து பிரசாத சேவா. அப்புறம் ஸ்ரீல பிரபுபாதர் பிரசாத சேவா நிகழ்வுகளை பத்தி சொல்ற அனெக்டாட்ஸ்னா அதை பத்தி நிறைய ஒரு ஸ்டோரிஸ் மாதிரி எல்லாம் சொல்றாரு. சாரி. அப்புறம் வந்து இது கைட்லைன்ஸ் பிரசாதம் வழங்குவதற்கான வழிகாட்டுதல்கள். 5வது பாயிண்ட் வந்து பிரசாதத்தை கௌரவிக்கிறது ரெஸ்பெக்டோட இல்லையா. பிரசாதம் வந்து இப்படி எல்லாம் தூக்கி எல்லாம் இருந்து காலில் போட்டு அதெல்லாம் பண்ண மாட்டோம் இல்லையா. கண்ட ஊத்தி நல்லா இதா நம்ம பவ்யமா அவர் பூ கொடுத்தா கூட இப்படி கோயில் எல்லாம் பூ கொடுத்தா கூட கீழே எல்லாம் சிந்தாமையா ஐயோ அப்படி கீழே விழுந்துட்டுனா கூட கண்ணில் அப்படி ஒத்தி எடுத்துட்டு விடுவாங்க. ஏன்னா பகவானுக்கு சாத்தினா இருக்கும் இல்லையா. சோ இதை பத்தி நம்ம படிக்க போறோம். ஓகே, இதுல என்ன கொடுத்துருக்கு இதை படிச்சுட்டு நம்ம அங்க படிக்கலாம். ஸ்ரீல பிரபுபாதர் பிரசாதம் பற்றிய தேர்ந்தெடுக்கப்பட்ட மேற்கோள்கள். இந்த அமைப்பு எல்லாவற்றையும் விட கிருஷ்ணரை மகிழ்விக்கிறது. எந்த அமைப்பு? நம்ம இந்த மாதிரி பிரசாதம் சேவா பண்றோம் இல்லையா, அது வந்து அதனாலதான் முதல்ல நான் சொன்னேன் பிரசாதம் டெய்லி நம்ம பண்ணணும். வீட்டுல என்ன சாப்பிட்டாலும் சரி பிரசாதம் கொஞ்சம் அவர் உட்கார்ந்து சாப்பிட போறா எல்லாம் கிடையாது. ஐயோ ராத்திரி ஆயிட்டு 10 மணிக்கு தான் ஆபீஸ்ல இருந்து வரேன், 11 மணிக்கு தான் எங்க வீட்டுல சாப்பாடு அப்படின்னா பரவாயில்ல. பகவான் எல்லாம் தூங்கி ஐயோ என்ன இவ்வளவு லேட்டா எனக்கு சாப்பாடு போறேன் கோச்சுக்க மாட்டார். நம்ம எப்ப நம்ம சாப்பிட உட்கார்றதுக்கு முன்னாடி அவருக்கு ஒரு தட்டு, அவருக்குன்னு ஒரு செப்பரேட் தட்டு கிளாஸ் எல்லாம் தண்ணி வச்சிடணும்.
அதுல வச்சுட்டு ஒரு நமஸ்காரம் போட்டு முடிஞ்சா ஒரு வாட்டியோ 2 வாட்டியோ இந்த ஹரே கிருஷ்ணா நாமத்தை சொல்லி நமஸ்காரம் பண்ணி எடுத்து சாப்பிடணும். நோ ப்ராப்ளம். சோ அந்த மாதிரி பண்ணும்போது பகவானுக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கும். இது நம்ம 9th சாப்டர்லயே பார்த்ததுதான். எல்லாரும் லெவல் 1 பண்ணிருக்கோம். சோ அதுலயே பார்த்ததுதான். ஏன்னா பிரசாதம் எப்படி கொடுக்கணும், நம்ம என்ன கொடுக்குறோம் பார்க்க மாட்டோம். அந்த பாவனை, ஐயோ பகவான் கொடுக்கணுமே அந்த ஒரு எண்ணத்தோட நம்ம கொடுக்குறோம் இல்லையா, அது போறோம். இஸ் வெரி ஹாப்பி. அவரை உள்ள இருக்காரு இல்லையா, சாட்சியா இருந்துன்னு பார்த்துட்டு இருக்காரு. சூப்பர் ஸ்டார். அதனால அவருக்கு எல்லாம் அவரை ஏமாத்தி நம்ம ஒண்ணுமே பண்ண முடியாது. அவருக்கு திருப்திப்படுத்துற போல எல்லா செயல்களையும் நம்ம செய்யலாம். அப்புறம் 2வது என்ன பாயிண்ட், சண்டாள வாயால். சண்டாள வாயால் தொட்டாலும் பிரசாதம் மாசுபடாது. இப்ப சில பேர்லாம் தீண்டப்படாதவெல்லாம் சில பேர்லாம் நம்ம அப்படியெல்லாம் நினைக்கிறோம் இல்லையா, ஒரு பெருக்கிறவா சம்படி யாரும் படிப்பறிவு இல்லாதவா, ரொம்ப கீழ் ஜாதின்னு நம்ம எல்லாம் பாகுபாடு பண்றோம். எங்க இந்த மாதிரி சிட்டி லைஃப்ல எல்லாம் கிடையாது. கொஞ்சம் ஒரு இன்டீரியர்ல போனா நம்ம பார்க்கலாம். அந்த மாதிரி அவ வீட்டுக்குள்ள வரமாட்டா, வெளியில நிற்பா, அவளையும் நம்ம அப்படி பாக்குறோம். ஆனா பிரசாதம் அவ கையால நம்ம வாங்கின ஒரு ஃப்ரூட் நம்ம வீட்டுல இல்ல, அப்ப அந்த சண்டாளன்னு என்ன பேர் அப்படி கொடுத்துருக்கா எனக்கு தெரியாது. அந்த மாதிரி உள்ளவா கூட பிரசாதம் என்னது ஒரு ஃப்ரூட்ஸ் எல்லாம் வாங்கி கொடுத்தா, ஃபிளவர் எல்லாம் வாங்கி கொடுத்தா, அதை நம்ம நிவேதம் பண்ணாலும் பகவான் அக்செப்ட் பண்ணிப்பாரு. அவருக்கு ஒரு வேறுபாடே கிடையாது. ஏன் அந்த மாதிரி கொடுத்துருக்காரு. சண்டாள வாயால் தொட்டாகும். அவர் சாப்பிட்டு கொடுத்தாலும் அது மாசுபடாது. பிரசாதம் மாசுபடாது. அப்புறம் மகா பிரசாதம் சூடுபடுத்த கூடாது. என்ன பண்ணணும், மகா பிரசாதம் இப்ப வீட்டுல கொண்டு வந்தாச்சு எல்லாம் என்னது புளியோதரை, அந்த கோயில தமிழ்நாட்டு கோயில்ல பெரிய பெரிய கோயில எல்லாம் கொடுப்பா இல்லையா, அதெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கும். ஆனா கொஞ்சம் சூடு பண்ணாதான் அது நல்ல டேஸ்ட் வரும்னாக்க பண்ணக்கூடாது. நம்ம டேஸ்ட் வேண்டி அதை சாப்பிடறது இல்லை, ஜஸ்ட் பகவானோட இது. கொஞ்சம் பிரசாதம்னா என்னது, கொஞ்சம் சாப்பிடறதுதான் பிரசாதம் சொல்லுவோம். நம்ம வீட்டுல சாப்பிடுறது நல்லா சாப்பிடுறது. பிரசாதம் has to be had very little. அப்புறம் அது சூடுபடுத்தக்கூடாது. அதே போல நிறைய டாபிக்ஸ் இருக்கு. இதுல கொஞ்சம் தான் இருக்கு. கிருஷ்ணரின் சக்தியை வீணாக்க கூடாது என்று என் பெற்றோரால் எனக்கு கற்றுக் கொடுக்கப்பட்டது. இது யாரு, ஸ்ரீல பிரபுபாதர். என்னோட அம்மா அப்பா சொல்லி கொடுத்துருக்கா, என்னோட பெற்றோர் சொல்லி கொடுத்துருக்கா, நம்ம சாப்பிடும் போது கீழே இறஞ்சு இந்த மாதிரி எல்லாம் வேஸ்ட் பண்ணி சாப்பிடக்கூடாது. கிருஷ்ணரோட சக்தி என்ன எல்லாமே அதுல இருந்தானே விளையாடுது இல்லையா, கிருஷ்ணரோட சக்தியினால தானே நம்ம மெட்டீரியல் வேர்ல்ட்ல அது விளையாடுது, நம்ம எடுத்து சாப்பிடுறோம் இல்லையா. அப்ப அதை நம்ம வேஸ்ட் பண்ணக்கூடாது. அப்புறம் அந்த சோற்றை கொட்டியவன் கஷ்டப்பட வேண்டியவன். நம்ம வீட்லயே நம்ம எல்லாம் சொல்லுவோம், சாப்பாடு வேஸ்ட் பண்ணாதே, வேஸ்ட் பண்ணா அப்புறம் உங்களுக்கு பின்காலத்துல ஃபியூச்சர்ல நீ ரொம்ப கஷ்டப்படுவ, சாப்பாடு நீ கஷ்டப்படு, நம்ம ஜென்ரலாவே சொல்லுவோம் இல்லையா. அப்ப சாப்பாடு வேஸ்ட் பண்ணக்கூடாது. இந்த அடுத்த நம்ம ஐ திங்க் இந்த ஜென்ரேஷன்ல நம்ம யாரும் அந்த மாதிரி வேஸ்ட் பண்ற இது கிடையாது. ஏன்னா நமக்கு அந்த மாதிரி ஒரு சம்ஸ்காரம் தான் இருந்திருக்கு. அடுத்த ஜென்ரேஷன் நம்ம சொல்லி கொடுக்க முடியாது. we have to tell them, கீழே வச்சு சாப்பிடக்கூடாது, ஒன்னும் வேஸ்ட் பண்ணாது. உங்க பிளேட்ல எவ்வளவு போட்டுருக்கு அது ஃபுல்லா சாப்பிட்டுதான் ஆகணும். இல்ல எனக்கு அவ்வளவுதான் போறோம் அப்படின்னா அப்படி கொட்டுறது அதெல்லாம் பண்ணினா ரொம்ப அது கஷ்டம். ஓகே, இது 27 இது முடிச்சோடு, 27 28 தானே, இது முடிச்சோடு. அப்புறம் எவ்வளவு பிரசாதம் வேண்டுமானாலும் எடுத்துக்கொள்ளுங்கள், ஆனால் நீங்கள் எடுக்கும் அனைத்தையும் சாப்பிடுங்கள். அது பிளேட்ல என்ன எவ்வளவு வேணா போட்டுங்க. பிளேட்ல இவ்வளவு போட்டுட்டு அப்புறம் இல்ல போறோம் 2வது வாட்டி நான் போட்டுனானு எனக்கு பயத்துல இடம் இல்லை, அந்த மாதிரி பண்ணக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமா போட்டு பழகணும். 4 டைம் போய் போட்டாலும் பரவாயில்ல. ஆனா நம்ம இவ்வளவு பிளேட்ல போட்டிருக்கோமோ, ஏன்னா அது அசுத்தமாயிடும் இல்லையா. அசுத்தம்னா என்னது, நம்ம எச்சல் பண்ணணும். சோ அதை நம்ம எச்சல் பண்ண பிளேட்ல என்ன போட்டிருக்கோமோ அது முழுக்க சாப்பிடதான் வேணும். அதுல வேஸ்ட் பண்ணக்கூடாது. அப்புறம் அதிகமாக சாப்பிட வேண்டாம், மேலும் குறைவாக சாப்பிட வேண்டாம். நிறைய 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 நல்ல ஐட்டம்லாம் பண்ணிருக்காங்களே, பிரசாதம் இதெல்லாம் பண்ண. பிரசாதம்னா எல்லாம் பிரசாதம் தான். இப்ப நம்ம என்ன ஐட்டம் பண்ணாலும் பிரசாதம் தான் இல்லையா. இட்ஸ் ஜென்ரல் டேர்ம் பிரசாதம் தான். எனி ஐட்டம் நம்ம வீட்டுல என்ன குக் பண்ணாலும் வாட் எவர் லைக் யூ கேன் திங்க். அப்போ நல்லா இன்னைக்கு நல்ல சாப்பாடு பகவான் கற்பனை பண்ணிட்டு எல்லாம் சாப்பிடணும். நிறைய போட்டோம்னா என்ன ஆகும், ஆஃப்டர் சர்டன் பீரியட் நமக்கு இறங்காது. சோ நம்ம ஐயோ எனக்கு இவ்வளவு போட்டணும் அந்த மாதிரி தோணி, இல்ல கொஞ்சம் கொஞ்சமா போட்டுக்கிறோம், அதுவும் வேணும். நமக்கு எவ்வளவு வேணுமோ அவ்வளவு போட்டுக்கலாம். இந்த மாதிரி இது ஆயுர்வேத சட்டம். ஆயுர்வேதத்திலேயே இந்த மாதிரி கொடுத்துருக்கு. நிறைய சாப்பிடக்கூடாது, கம்மியா சாப்பிடக்கூடாது. நிறைய டைம் எல்லாம் குடி கொடுத்துருக்காங்க, எப்பெல்லாம் என்ன சாப்பிடலாம். அந்த வரிசைகளில் பரிமாறவும். தெரிஞ்சவன் அவன் முன்னாடி வரட்டும், யாரு வேணா வரலாம் எடுத்துக்கலாம்னாக்கா அடித்தடி சண்டை அந்த மாதிரி ஒரு குழப்பமா இருக்கான். போய் எல்லாரும் லைன்ல நின்று எல்லாரும் வாங்கிக்கணும். இதெல்லாம் புதுசு கிடையாது நமக்கு. இது மெயினா யாரு ஃபாரினர்ஸ் சொன்னேன் இல்லையா லாஸ்ட் டைம், அவளுக்குலாம் அந்த இது கான்செப்டே தெரியாது. யூ மஸ்ட் ஹவ் சீன் இல்லையா, அவளுக்கு அந்த புஃபே எல்லாம் இருக்கும். புஃபேல என்ன யார் எவ்வளவு என்ன வேணுமோ போவாங்க எடுப்பாங்க, அப்படி இல்லை. நம்ம பிரசாதம் விநியோகம் பண்ணும்போது அதுவும் புஃபே பதில் தான், நம்ம பிளேட் எடுத்துன்னு தான் போறோம். ஆனா அவங்க போடுவாங்க, கரெக்டா லைன்ல போய் சாப்பிட்டு உட்கார்ந்து இருக்கணும். திரும்பி வேணுமா திரும்பி லைன்ல நின்று, லைன் இருந்தா லைன்ல நின்று திரும்பி வாங்கிக்கிறது உட்காரும். இந்த மாதிரி. சோ ஒன் கேன் ஆல்வேஸ், ஒருவர் எப்போதும் ஆன்மீக தளத்தில் இருக்க முடியும். இந்த மாதிரி பிரசாதம் இதெல்லாம் எடுத்துட்டோம்னாக்கா என்னன்னாக்கா எப்பவுமே நம்ம ஆன்மீகத்துல திளைச்சு நிற்க முடியும்.
அப்புறம் உடனே அவன் தலையை தொட்டது அது கிருஷ்ணன். Immediately he touches on the head because it is Krishna. பிரசாதம் கிடைச்சு நம்ம இப்ப பூ கிடைச்சு இப்படி எல்லாம் பண்ணிட்டு இப்படி எல்லாம் பண்றோம், தீர்த்தம் கொடுக்குறான், இப்படி எல்லாம் பண்ணி இப்படி பண்றோம் இல்லையா, இது கிருஷ்ணா தான். நம்ம வந்து கிருஷ்ணரோட பிரசாதம் சொல்லிட்டு வாங்கும்போது என்ன, இது கிருஷ்ணா ஃபுல்லா என்னோட ஃபுல் பாடி அது வந்து அந்த இது பவர் ஆகட்டும், அந்த பிரசாதம் நான் சாப்பிட்டு அவரோட ஃபுல் அனுகிரகம் எனக்கு ஃபுல் பாடிக்கு எனக்கு கிடைக்கணும், அந்த மாதிரி எண்ணத்துல தானே நம்ம பண்றோம் இல்லையா. அதை பத்தி சொல்லிடுவோம். ஸோ இன் டீட்டெயில்ல வந்து நம்ம அதுல போகலாம். இது முடிஞ்சு 27 வருது. அப்போ இது வந்து ஸ்டாப் பண்ணிட்டு only அட்லீஸ்ட் இந்த பாயிண்டாவது நான் அந்த இதுல போயிட்டு ஐ கேன் ஷோ யூ. ஷேர் ஸ்கிரீன். ரெண்டும் இப்படி ஸ்கிப் பண்ணும்போது எனக்கு அந்த ஒரு கன்ஃபியூஷன் வந்து எங்க இருக்கு தெரியாது. ஒரு நிமிஷம். இப்ப காட்டின இல்லையா, அது எங்க போச்சு காமிக்கும். இனிமே நான் ஓப்பன் பண்ண ஒரே நிமிஷம் கூட. ஷேர் பண்ணுங்க. இந்த டாபிக்ல மாத்திரம் கொஞ்சம் நான் அப்படி கடுபடு பண்ணிட்டு இருக்கேன். அப்புறம் வீட்டுல நீங்க வந்து பாருங்க, இதை நான் தமிழாக்கம் பண்ணிட்டேன்னு இந்த ஸ்லைட்ஸ்லயே போட ஆரம்பிச்சிருக்கேன். ஓகே, அது ஐ நீட் சம் டைம். இது என்ன இங்கிலீஷ்ல இருக்கு. ஸோ எனக்கு வந்து தமிழாக்கம் பண்ணி இதுல இருந்து அதுல போட்டு எனக்கு லிங்க் எல்லாம் பண்ண முடியாது. இது வந்து பிடிஎஃப் ஃபார்மேட் இருக்கு. ஓகே, 26, 27 இது போட்டு இது நம்ம ஜஸ்ட் ஸ்ரீமத் பாகவதம் எல்லாம் படிக்க வேண்டாம். ஆக்சுவலி சொல்லலாம், பட் ரொம்ப நேரம் எது பிரபுபாதான் எழுதிருக்கோ அது மாத்திரம் நான் படிக்கிறேன். Whoever has spilled that rice will have to suffer. Spillனா விழுத்துறது. நம்ம பிளேட்ல இருந்து சாப்பிடுறோம், அதுல இருந்து கீழே விழுத்துறோம். ஆக்சுவலி கீழே விழுந்ததை எடுத்து சாப்பிட மாட்டோம். அப்ப கீழே விழுந்ததை என்ன பண்ணுவோம், எடுத்து குப்பையில போடுவோம். சோ அந்த மாதிரி பண்ணும்போது என்னது அவங்க கஷ்டப்படுவாங்க, சஃபர் அப்படின்னா என்னது கஷ்டம் நமக்கு. சோ ஒன்ஸ் பிரபுபாதா வாக் டு த பிரசாதம் ரூம். ஒரு நாளைக்கு அவர் போறாராம், அது அவர் எழுதியிருக்காரு. ஸ்ரீல பிரபுபாதா ரிமெம்பரன்சஸ். அவர் நிறைய அவர் வந்து நினைவு பண்ணி நிறைய எழுதியிருக்காரு. அது வந்து அவர் கௌரிதாஸ் பண்டிட் அவர் நினைவு பண்ணி ஒரு வாட்டி இப்படி ஆச்சு ஸ்ரீல பிரபுபா கூட ஸ்ரீல பிரபுபாதா கூட இந்த மாதிரி நிகழ்வுகள் தான் ஆயிருக்குன்னு சொல்லிட்டு அவர் வந்து எழுதியிருக்காரு. ஓகே, சித்தாந்த தாசா அவர் பேரு, சித்தாந்த தாசா, கௌரிதாஸ் பண்டிட் சித்தாந்த தாசா. ஓகே, என்ன சொல்ற, once Prabhupada walked to the prasadam room and saw a grain of rice on the floor. என்னது ஒரே ஒரு இது சாப்பாடோட ஒரு இது உணவோட ஒரு பருக்கை சொல்லுவோம் நாங்க, பருக்கை சொல்லுவது ஒரு ரைஸ், ஃபுட் ரைஸ் அப்படி கீழே விழுந்திருக்கான். He said whoever had spilled that rice will have to suffer. அப்படி சொன்னாங்க. ஒரு பருக்கை, ஒரு என்னது ஒரு ரைஸ், ஒரு அன்னம் அது விழுந்தா கூட அவர் அப்படி சொல்றாராம். அவர் நம்ம சாப்பிடும்போது எவ்வளவு விழுத்துறோம் இல்லையா, பண்ணக்கூடாது. I'm not telling me, especially குழந்தைகள், சின்ன குழந்தைகளுக்கு அந்த மாதிரி பிராக்டிஸ் சொன்னாங்க. அவ வந்து பிளேட்டோட எட்ஜ்ல வச்சிருவா, பிளேட்டோட எண்ட்ல வச்சு இப்படி சாப்பிடும்போது விழுதான் செய்யும். அப்ப அவளுக்கு வந்து சொல்லிக் கொடுக்கும், எல்லாம் நடுவுல வச்சுப்பா, பிளேட்டோட நடுவுல வச்சுக்கோ, அப்படி சாப்பிடு. நம்ம குழந்தைகளுக்கு சொல்லி கொடுத்தோம்னா அது எல்லாம் படிச்சுக்கோ. ஸோ பட் நமக்கு இதெல்லாம் வந்து லெசன், நம்ம வந்து எதுவுமே வந்து வேஸ்ட் பண்ணக்கூடாது. சாப்பாடு வந்து வேஸ்ட் பண்ணா அதுக்கு வந்து அனுபவிப்போம் அப்படின்னு. So he said whoever has spilled that rice will have to suffer. That's Krishna. இது நம்ம சாப்பிடுறது எல்லாமே அதுல கிருஷ்ணா இருக்காரு. So prasadam should not be wasted. இது ஒரு பாயிண்ட் இருக்கு. அடுத்தது என்னது, இது வேற ஸ்ரீல பிரபுபாதா don't eat more, don't eat less also அத பத்தி சொல்லியிருக்காரு. So you cannot eat more or you cannot eat less. நிறையவும் சாப்பிட முடியாது, கம்மியாவும் சாப்பிட முடியாது. அப்ப அந்த மாதிரி கம்மியா சாப்பிட வேண்டாம், கொஞ்சம் கம்மியா சாப்பிட்டுட்டு அப்புறம் திரும்பி பசிக்கதான் செய்யும். எவ்வளவு வேணுமோ அவ்வளவு சாப்பிடுங்க. You just eat what you require. எது வேணுமோ அது சாப்பிடுங்க. If you eat more, then you must be diseased. நிறைய சாப்பிட்டோம்னா என்ன அர்த்தம், ஏதோ வியாதி இருக்குன்னு அர்த்தம். அந்த குளுட்டன் எல்லாம் பேர்லாம் வரும் இங்கிலீஷ்ல. சில பேர் நிறைய சாப்பிடணும் தோணும், ஆனா என்னவோ இருக்கு ப்ராப்ளம். ஏன்னா அவ்வளவு எல்லாம் சாப்பிட முடியாது ஒரு மனுஷனுக்கு. ஏன் அவ்வளவு சாப்பிடறேன்னா என்னவோ அப்செட் இருக்கு, வயர்ல என்னவோ இருக்கு. சோ அவருக்கு வந்து வயர் நிறையறதே தெரியாம சாப்பிட்டு இருக்கோம், அந்த மாதிரி அர்த்தம். அப்ப he is not normal. அப்ப என்னவோ கம்மி இருக்கு அவனோட உடம்புல. அப்ப அவன் வந்து டிசீஸ்னா பெரிய வியாதி எல்லாம் கிடையாது, ஏதோ இருக்கு, அந்த வந்து உடம்பு சரியில்லை, அதனாலதான் நிறைய சாப்பாடு போறது.
And if you eat less, another, you must be deceased. சாப்பாடு இப்போ நமக்கு வந்து காய்ச்சல்லாம் இருந்தது, த்ரோட் இன்ஃபெக்ஷன் இந்த மாதிரி போது சாப்பிடவே வேண்டாம் தோணும். எனக்கு வந்து இப்போ 4 நாள் முன்னாடி, நேத்துல 2 நாளா தான் சாப்பிடுறேன். சாப்பிட இங்கெல்லாம் ஒரு மாதிரி சோறா இருக்கு, சாப்பாடு கண்டா வெறுக்கும். சமைச்சு வச்சு இவாள்லாம் சாப்பிடுவாங்க, எனக்கு சாப்பிடவே இருந்தாரு. ஏன்னா டிசீஸ், நம்மளும் அந்த டைம்ல டிசீஸா இருந்தா சாப்பாடு நிறைய சாப்பிடவும் தோணும். இல்ல சில வியாதிக்கு என்னன்னாக்கா சாப்பாடு வேண்டவே வேண்டாம் சொல்லிட்டோம் அந்த மாதிரி. சோ எப்படி இருந்தாலும் டிசீஸ் தான். அப்ப ஒழுங்கா சாப்பிடுறவா தான் நார்மலா இருக்கான்னு அர்த்தம். சோ யுக்தஹார விஹாரஸ்ய யோகோ பவதி சித்தி அப்படின்னா என்னது, இந்த பகவத்கீதாவோட ஸ்லோகம் தான். யூ ஆர் நாட் டு ஸ்டார்வ். பசியால வயிறு வாடணும்னு எல்லாம் சொல்லவே இல்லை. பட் டோன்ட் ஈட் மோர், நிறைய சாப்பிடாதீங்க. அவர் ப்ரோக்ராம் கிருஷ்ண பிரசாதா இஸ் தட் யூ ஈட் கிருஷ்ண பிரசாதா. எங்களோட ப்ரோக்ராம் என்னது, கிருஷ்ண பிரசாதா. அது என்னது, பிரசாதம் சாப்பிடுங்க, கிருஷ்ணாவோட பிரசாதம் சாப்பிடுங்க. அதுதான் எங்களோட இது ப்ரோக்ராமிங். ஈட்டிங் இஸ் ரிக்வயர்ட். பிரபுபாதோட எல்லா இது பாத்தீங்கன்னாக்கா ஒரு பஜனை பண்ணுவாங்க, பஜனை முடிஞ்சாச்சுனாக்கா பிரசாதம் விநியோகம் தான். அவர் அவ்வளவு பேர் வந்தவா எல்லாருக்கும் சாப்பாடு, வந்தவா எல்லாருக்கும் சாப்பாடு அந்த மாதிரி பண்ணிட்டு இருந்தாரு. சோ ஈட்டிங் இஸ் ரிக்வயர்ட், சாப்பிடணும். யூ ஹாவ் டு கீப் யுவர் பாடி ஃபிட் ஃபார் எனி பிராக்டிஸ். நம்ம இந்த உடம்பை என்னத்துக்கு சாப்பிடுறோம், இந்த உடம்புல கொஞ்சம் ஸ்ட்ரென்த் வரணும். இந்த எந்தக்கு ஸ்ட்ரென்த் வரணும், பாக்கி உள்ள விஷயத்துக்கு வரதோ இல்லையோ, நம்ம வந்து பகவானை நினைச்சிட்டு பஜனை பண்ணோம், இல்ல பகவான் நினைச்சிட்டு என்ன பூஜை பண்ணாலும் அதுக்கு இது வேணுமே, ஸ்ட்ரென்த் வேணுமே. அதுக்கு வேண்டியது சாப்பிடணும். அப்ப அதுக்கு வேண்டிய எவ்வளவு சாப்பிடணும் நமக்கு அதுதான். நாக்கு நீளா நிறைய சாப்பிடணும், அந்த மாதிரிலாம் எண்ணெய் கொடுத்து. ஓகே, சோ ஈட்டிங் இஸ் ரிக்வயர்ட், பட் டோன்ட் ஈட் மோர், டோன்ட் ஈட் லெஸ் ஆல்சோ. We don't say that you eat less. இது அவர் பேசுறது அப்படியே எழுதிருக்காருன்னா, அதனால நமக்கு தோணும் என்ன ரிப்பீட்டடா இருக்குன்னு. நம்ம பேசும்போது அப்படிதானே இல்லையா, ஒரு வார்த்தை நம்ம ரிப்பீட் பண்ணிட்டே இருக்கோம். இது நாட் ப்ராப்பர்லி டைப்டு, அந்த மாதிரி கிடையாது. அவர் பேசுற அப்படியே ரெக்கார்ட் பண்ணி போட்டிருக்காங்க. We don't say that you eat less. கம்மியா சாப்பிட நாங்க சொல்லல. If you can eat 10 pounds, eat. But if you cannot eat 10 pounds, 10 poundsனா கொஞ்சம் ஒரு அமௌண்ட். 10 பவுண்ட் உனக்கு சாப்பிட முடியுமா? 10 பவுண்ட்னா என்னது, ஒரு 2 கிலோ அப்படி சும்மா ஒரு அந்தாஸ் ஒரு ஐடியால சொல்லலாம். 2 கிலோ எல்லாம் மனுஷன் சாப்பிட முடியுமா? ஒருத்தன் சாப்பிடறான்னு சாப்பிடு. Then you eat. உனக்கு நீ சாப்பிட இல்லாட்டி பக்கத்துல உள்ளவனா 2 கிலோன்னா அவனால இறங்கவே இருக்கு. அவங்க ஒரு 50 கிராம் தான் சாப்பிடணும் இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி யாருக்கு எவ்வளவு வேணுமோ அவங்க அவ்வளவு சாப்பிடலாம். So if you can eat 10 pounds, eat. But if you cannot eat 10 pounds out of avarice, out of greediness, you eat pounds, then you will suffer. அவன் அவ்வளவு போட்டுனானே, அப்ப எனக்கும் அது வேணும். அவன் எவ்வளவு ஐட்டம் போட்டு இருக்கான், அதான் எல்லாம் லைன்ல போச்சுன்னா நிறைய ஐட்டம் இருக்கு, எல்லாத்தையும் போட்டு ஐயோ அவன் அவ்வளவு சாப்பிடறானே, அதெல்லாம் நான் எப்படி மிஸ் பண்றது, நானே சாப்பிடறேன்னா உன்னோட கெப்பாசிட்டி டிஃப்ரெண்டா இருக்கும். அப்ப நீ அவ்வளவு எப்படி சாப்பிட முடியும்? அவன் 4 பூரி போட்டான்னு நமக்கு 1 பூரி தான் போடும். ஏன்னா வேறே இருக்கே நிறைய ஐட்டம்ஸ். நம்ம 1 பூரி, ஒரு சின்ன ஒரு கறி எல்லாம் எடுத்துட்டு அதான் வாட் எவர், அதெல்லாம் டீட்டெயிலா சொல்ல வேண்டாம். சோ நம்ம வந்து நமக்கு எவ்வளவு வேணுமோ நம்ம பிளேட்டு நம்ம வயது தெரிஞ்சு நம்ம சாப்பிடணும். இது வந்து ஸ்ரீல பிரபுபாதர் பகவத்கீதா 6.13 to 15 அதை பத்தி டிஸ்கஸ் பண்ணும்போது February 16 1969 லாஸ் ஏஞ்சல்ஸ் எல்லாம் ஃபாரின் கண்ட்ரில லெக்சர் கொடுக்கும்போது சொல்லியிருக்காரு. அப்புறம் இது வந்து பிரபுபாதா எகைன் ஆயுர்வேதிக் லா. நம்ம வந்து நார்மலி நம்ம இந்தியன் கல்ச்சர்ல என்னன்னாக்கா அலோபதி ஹோமியோபதி எல்லாம் அப்புறம் வந்ததுதான். முதல்ல நம்ம எல்லாம் ஆயுர்வேதிக் தான் ஃபாலோ பண்ணிக்கணும். சோ சப்போஸ் அதுல என்ன கொடுத்திருக்க, இந்த இதுல லண்டன்ல வந்து லெக்சர் கொடுத்திருக்காரு ஸ்ரீல பிரபுபாதா லெக்சர் August 26 1973 என்ன சொல்லியிருக்காரு, சப்போஸ் ஐ கேன் ஈட் சோ மச், என்னால அவ்வளவு சாப்பிட முடிஞ்சா, அண்ட் இஃப் ஐ ஈட் மோர் தென் ஐ கெட் இன்டைஜஷன். என்னால எவ்வளவு சாப்பிட முடியுமோ அவ்வளவுதான் சாப்பிடுவேன். ஆனா பை மிஸ்டேக் நான் நிறைய சாப்பிட்டுட்டேன்னா என்ன ஆயிடும், இன்டைஜஷனை கொண்டு போய் விடும். என்னது, செரிமானம் ஆகாது இல்லையா, சாப்பாடு வந்து செரிமானம் உள்ள வயறு லைக் ஃபேக்டரி மாதிரி நடந்துட்டே இருக்கு. அதுக்கு நம்ம சடன்லி ஒரு நாளைக்கு நிறைய கொடுத்துட்டோம்னா அது எப்படி இது பண்ணும், அதுக்கு கொஞ்சம் கஷ்டமாயிடும். அப்ப பாதி தான் டைஜஸ்ட் ஆகும், பாதி டைஜஸ்ட் ஆகும். அப்ப நமக்கு அந்த ஏப்பம், கேஸ், அசிடிட்டி எல்லாம் வரும். that is the punishment of the laws of nature. சோ நம்ம வந்து நேச்சருக்கு எகென்ஸ்டா போக கூடாது. ஒரு வயறு இல்ல அதுக்கு நிறைய சாப்பிட்டு பழக்கணும்னா கொஞ்சமா சாப்பிட்டு கொடுத்து ஒரு மாசத்துல அந்த குவான்டிட்டி சில பேர்லாம் ஒல்லியா இருப்பா, இல்ல இப்படி கம்மியா சாப்பிட்டா போறாது, நீ நல்லா சாப்பிடணும், ஒரு நாளைக்கு நிறைய கொடுத்தா டைஜஸ்டே ஆகாது. கொஞ்சமா இன்க்ரீஸ் பண்ணும். அப்போ ஒரு மாசத்துல என்னன்னா அவங்க நிறைய சாப்பாடு சாப்பிடும் போது அந்த குழந்தையோ வாட்டவர் ஹூவர் யாரு ஒல்லியா இருக்காங்க அந்த இது டைஜஷனுக்கு அந்த உள்ள நம்ம வயத்துக்குள்ள அந்த மெஷின்ஸ் இருக்கேன் எல்லாம் கரெக்டா டைஜஷனோட பவரும் வந்துடும். அது அசிட் ஃபார்ம் ஆகணும் நல்லா இருக்கு உள்ள. சோ அதெல்லாம் அது ஒழுங்கா அதோட வேலையை பண்ணிடும். ஸோ நான் இங்க இருந்தேன். ஸோ யா, திஸ் இஸ் த பனிஷ்மெண்ட் ஆஃப் லாஸ் ஆஃப் நேச்சர். ஏன்னா ஐ கெட் டிசென்ட்ரி அப்படின்னு லூஸ் மோஷன் போறேன், இன்டைஜஷன்,
லூஸ் மோஷன் இதெல்லாம் ஆரம்பிச்சு. Then I will have to starve for 3 days. லூஸ் மோஷன் இதெல்லாம் போச்சுன்னா என்னது, சாப்பாடு இறங்காது. அப்போ 3 நாளைக்கே சாப்பாடே இல்லைன்னு ஆயிடும். முதல்ல நிறைய கொட்டிக்கணும், நிறைய சாப்பிடணும், அப்புறம் இன்டைஜஷன் ஆயிடும். நிறைய லூஸ் மோஷன் ஆகும்போது அப்புறம் 3 நாளைக்கு சாப்பிடாம அந்த மாதிரி ஆயிடும். அந்த மாதிரி ஆயிடும். இப்போ என்ன பண்றது, 3 days because I have eaten more. நான் வந்து 3 நாளைக்கு சாப்பிடாம இருக்கணும். என்ன அதுக்கு முன்னாடி 3 நாள் முன்னாடி தான் நிறைய சாப்பிட்டேனே, அதோட விளைவு தான் அப்படி அப்படின்னா. இந்த பகவத்கீதா it is said that it is said if you want to be a yogi or a spiritualist, யோகி மாதிரி இருக்கணும் அந்த மாதிரினா you should not take more than what you can digest. நம்மளால எவ்வளவு டைஜஸ்ட் பண்ண முடியும், என்ன பசி எடுத்தாதான் சாப்பிடணும் அப்படின்னா நம்ம இதுல கொடுத்துருக்கோம். ஏன் அப்ப எப்ப பசிக்கிறதோ சாப்பிடணும். ஏன்னா பசி வந்து அப்படி அமுக்கும் போது அப்ப சாப்பிடணும் இல்லை, நம்ம வயதுக்கே தெரியும். கரெக்டா நம்ம டெய்லி ஒரு 9 மணிக்கு சாப்பிடணும்னா கரெக்டா நீங்க ஒரு நாளைக்கு 9 மணிக்கு சாப்பிடாம இருந்து பாருங்க, வயறு தூங்கணும்னு சொல்லிட்டு இருக்கோம். ஓ நான் இன்னைக்கு சாப்பிடல இல்லையா, அதான் கிளாஸ் நடந்துட்டே இருக்கு, மாதாஜி விட மாட்டேங்கிறாங்க, 9 மணி ஆயிடுச்சு அந்த கிளாஸ் இருக்கே, இப்போ வயிறு சொல்லும் 9 மணி ஆயிடுச்சுன்ற போல. அதே போல மத்தியானம் சாப்பிடுற அதே சாப்பாட்டு நேரத்துல அந்த கரெக்டா வயிறு கரெக்டா நமக்கு இண்டிகேஷன் காட்டும். அதே போலதான் தூக்கமும், காலையில எழுந்திருக்கிறவா அந்த கரெக்டா அந்த டைம்ல எழுந்திருக்க முழிப்பு வந்துடும். அதே போல ராத்திரி தூக்கம் அதே நம்ம அதை ஃபாலோ பண்ணிட்டே இருந்தோம்னாக்கா இதெல்லாம் நம்ம பாடி சச் பர்ஃபெக்ட் சிஸ்டம் இருக்கு. அது அந்த டைம் கரெக்டா அது பசிங்கிற அந்த ஒரு மாதிரி ஒரு ஃபீலிங் நமக்கு கொடுக்கும். தூக்கம் வந்து கண்ணை அழுத்தும் போது நல்லா தூக்கம் வருதுன்னு காட்டும். அந்த டைம்ல நம்ம வந்து சாப்பிட்டா போதும், தூங்கினா போதும் அந்த மாதிரி. ஸோ இது வந்து you can if you want to be a yogi or spiritualist, you should not take more than what you can digest. Yuktahara, எப்படி சாப்பிடணும், நல்ல கண்டிஷன்டா சிஸ்டமேட்டிக்கா நம்ம வந்து யுக்தஹாரா. You can satisfy your hunger. நல்ல ப்ராப்பரா நான் அந்த மாதிரி சாப்பிட்டுட்டு இருக்கோம்னா பசியெல்லாம் அடுக்காது, கரெக்டா பசியும் அடங்கும், எவ்வளவு வேணுமோ அவ்வளவு சாப்பிடுவோம் அந்த மாதிரி. But according to yogi principles or from health point of view, even if you can eat so much, you can understand that I can eat so much. பிரபுபாதோட எல்லாம் படிக்கணும்னா இந்த மிடில் சொல்ல முடியாது, ஒரேடியா படிச்சுட்டு தான் எக்ஸ்பிளைன் பண்ண முடியும். ஒரு நிமிஷம். You can satisfy your hunger, but according to yogic principle or from health point of view, even if you can eat so much, நிறைய சாப்பிட்டு அந்த மாதிரி ஒரு நாள் சாப்பிட முடியும். இல்லை என்னால ஒன்றும் இல்லையா, நல்லா சாப்பிட்டுட்டேனே, தண்ணியும் குடிச்சுட்டேனே, எனக்கெல்லாம் ஒன்றும் ஆகலை அப்படின்னாக்கா உங்களால் அப்படி சாப்பிட முடிஞ்சாலும் you can understand that I can eat so much. You should not eat the whole thing. You should eat half. என்னால அவ்வளவு சாப்பிட முடியும் நினைச்சாலும் அதை பாதியா வச்சு அவ்வளவு சாப்பிட்டா போதும். ஃபுல்லா அந்த இது வரைக்கும் சாப்பிடலாம். அப்ப எழுந்திருக்க முடியல, அவ்வளவு சாப்பிட்டுட்டேன் அப்படிம்பாங்க இல்லையா, அந்த அளவுக்கு சாப்பிடவே கூடாது அப்படி. You should eat half and 1/4 you shall fill up with water. எவ்வளவு கொஞ்சமா சாப்பிட்டு பாக்கியோட இன்னொரு சாப்பிடணும் தோணினாலும் என்ன தண்ணி குடிச்சுடுறேன், அப்போ வயிறு நினைச்சிடும். And 1/4 you should leave vacant. நம்ம தண்ணி குடிச்சுட்டு கொஞ்சம் அப்பா திஞ்ச வரைக்கும் வந்துடுது அப்படி மாதிரி என்ன கூடாது, இன்னும் கொஞ்சம் இடம் இருக்கு காலி நடக்கலாம், கொஞ்சம் ரிலாக்ஸ்டா இருக்கும். You should leave vacant. Vacant காலியா வச்சுக்கணும், வயிறை கொஞ்சம் காலியா வச்சுக்கணும். So that there may be ventilation. காற்று போய் வந்துட்டு அது டைஜஸ்ட் பண்றதுக்கும் இது பண்ணுவாங்க. இப்ப நம்ம இந்த மிக்சர் கிரைண்டர்ல எல்லாம் பாக்குறோம் இல்லையா, நிறைய மாவு போட்டுட்டோம் அப்படி எப்படி பொங்கி வரும், அந்த உளுந்தெல்லாம் அப்படி மேலேயே பொங்கிட்டு வரும் இல்லையா. இப்ப மிக்சர் இப்படி நிறைய வரைக்கும் நம்ம போட்டுன்னா அரையாது, இல்லட்டா வெளியில தொழிச்சிடும். அந்த மாதிரிதான் நம்ம உடம்பு இட்ஸ் லைக் நம்ம பாடியிலே அந்த மாதிரி மிக்சர் தான் ஓடிட்டு இருக்கும், ஒரு மெஷின் தான். அதனால நீ கொஞ்சம் கம்மியா போட்டோம்னா அது கரெக்டா அதோட வயல பண்ணிட்டே இருக்கும், டைஜஸ்ட் ஆகிட்டே இருக்கும். நம்ம வந்து அந்த மாதிரி பண்ணணும். ஸோ தேர் மே பி வென்டிலேஷன், கொஞ்சம் காற்றோட்டமா அதுக்கு இருக்கும் வயத்துக்கும். ஸோ யோர் டைஜஷன் வில் பி ஈஸிலி டன். நம்ம டைஜஷனை கரெக்டா போயிட்டோம், செரிமானம் டைஜஷனை செரிமானம். திஸ் இஸ் ஆயுர்வேதிக் லா. இதுதான் ஆயுர்வேதால இப்படி சொல்லியிருக்கேன். தென் தேர் வில் பி நோ டிசீஸ். ஒரு நமக்கு வந்து உடம்பு வந்து காய்ச்சல் வந்து நார்மல் காத்துல வர்றது, யாரோ தும்மினா அப்படி வர்றது டிஃப்ரெண்ட். இந்த வயத்துல ஏதோ ப்ராப்ளம் வந்து இன்டைஜஷன் அந்த வியாதிகள் வராது. இட் இஸ் ஹைஜீன் பிரின்சிபல். என்னது ஹைஜீன்னா கிளீனா இருக்கிறதும் அதுதான் பிரின்சிபல். நிறைய சாப்பிட்டுக்கிறது இட் இஸ் நாட் ஹைஜீனிக். And as soon as you eat more than what you can digest, you become diseased. ஆனா ஆசைப்பட்டு இல்ல ரொம்ப நல்லா இருக்கு அப்படி நாக்குல தண்ணி சொட்டுறது, இன்னும் ஒரு தோசையோ வாட்டவர் இன்னும் சாப்பிடணும் இருக்கணும். ஆனா ஆல்மோஸ்ட் நிறையவே சாப்பிட்டாச்சு, இருந்தாலும் நாக்கு கேட்கறது. ஸோ இதெல்லாம் தான் கண்ட்ரோல் பண்ணும். இன்னைக்கு சாப்பிட்டது இவ்வளவுதான், நாளைக்கு பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு பண்ணணும். So you should control our senses. So as soon as you eat more than what you can digest, you become diseased. அப்போதான் முள்ள வியாதிகள்லாம் வர ஆரம்பிக்கும். That means you are punished. அப்ப நமக்கு வியாதி வந்ததுன்னா என்ன அர்த்தம்னா
நீ நிறைய சாப்பிட்டா அதுக்கு ஒரு பனிஷ்மெண்ட். ஏன்னா உள்ள நம்ம நேச்சருக்கு எகேன்ஸ்டா போயிருக்கோம். எவ்வளவு சாப்பிடணுமோ அவ்வளவுதான் சாப்பிட்டுருக்கணும். அதுக்கு மேல சாப்பிட்டதுனால நமக்கு வந்து பனிஷ்மெண்ட் கிடைச்சிருக்கு. அடுத்தது வந்து சர்வ் இன் ரூம்ஸ், இல்ல லைன்ல நின்று வந்து பிரசாதம் வழங்குறது. சோ தட் இஸ் த வேதிக் சிஸ்டம். வேதால இது கொடுத்துருக்கான். கொடுத்துருக்குன்னா அது எக்ஸாக்ட்லி என்ன வருஷம் அந்த மாதிரி இல்லை. வேதால எது கொடுத்துருந்தாலும் அதெல்லாம் வந்து நம்ம ஸ்கிரிப்சர்ஸ்ல எழுதினதுதான். சோ என்னது லைன்ல வந்து சாப்பிடுறதும் கொடுத்துருக்கான். So that is the Vedic system, that the people sit in rows behind their plates. கட்டு வச்சு அதுக்கு பின்னாடி நம்ம உட்காரோம். இதெல்லாம் நமக்கு சொல்லியே கொடுக்க வேண்டாம். இதெல்லாம் நம்ம வீட்டுல எப்போ நடக்கிறதா. நம்ம வீட்டுல ஏதோ விழா இருந்தது, ஏதோ ஃபங்க்ஷன், இப்ப நிறைய இதெல்லாம் ஆரம்பிச்சிருந்தேன். இப்போ இல்லையா கணபதி கோச்சு இந்த மாதிரிலாம் நிறைய ஐட்டம் எல்லாம் பண்ண வீட்டுல ஒண்ணு மனுஷன் எல்லாம் அப்படி லைன்ல உட்காருவா. வாழை இலையெல்லாம் போட்டு நம்ம வீட்டுல பொம்மநாட்டி வெள்ளம்னா அது வந்து கரெக்டா அது பரிமாறுற இடத்துல எதெல்லாம் போடணும் அதெல்லாம் போட்டு நம்ம போடுவோம். இதெல்லாம் ஃபாரினர்ஸ்க்கு தெரியாது. அவெல்லாம் ஸ்பூனை வச்சு சாப்பிடுவா, நின்றுட்டு சாப்பிடுவா, டேபிள் வச்சு சாப்பிடுவா. அவளுக்கு அந்த பழக்கம். இதெல்லாம் அவளுக்கு தான் நிறைய சொல்லி கொடுத்துருக்கு. பட் நமக்கு இட் இஸ் அ கோர்ஸ் இல்லையா, நம்ம வந்து வைஷ்ணவ கல்ச்சர் அதை பத்தி தான் படிக்கிறோம், அதனால கொடுத்துருக்கு. சோ இது வந்து ஜல்தியா படிச்சுட்டு போயிடுறேன். யாருக்கு இங்கிலீஷ் புரியல அவ நடுவில் கேட்கலாம். அப்படின்னா என்னது மாதாஜி கேட்டதுனாக்கா நான் சொல்றேன். ஓகே, சோ தட் த பீப்புள் சிட் இன் ரோஸ்னா லைன் பிஹைண்ட் தேர் பிளேட்ஸ், பிளேட்டுக்கு பின்னாடி அது வந்து உட்காரணும். அண்ட் சர்வர்ஸ் யாரு விளம்பரம் pass down the rows and put a very small portion of each foodstuff on each plate. விளம்பும்போது அதானே பார்க்கணும் இல்லையா, கொஞ்சம் கொஞ்சமா தான் வச்சுன்னு போவாங்க. போடும் போதே நிறைய போட மாட்டாங்க. சோறு தான் நிறைய போடுவான், பாக்கி எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் கறி குழம்பு எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமா தான் போட்டுருவாங்க. So they serve very less portion. Pass down, put a very small portion of each foodstuff on each plate. Unless there is some objection by a person, then nothing is given. சில பேருக்கு வந்து சுகர் பேஷண்ட் இருப்பா, அப்போ இல்ல பாயசம் வந்து அப்படி கையெல்லாம் காட்டிட்டு வேண்டாம் போடாதீங்க எனக்கு வேண்டாம் அப்படின்பா. இல்ல சின்ன பசங்க வந்துன்னா அந்த பாவக்காய் கசக்கரை இதெல்லாம் வந்துன்னா இல்ல அந்த குழந்தை சாப்பிடாது போடாதீங்க, அந்த மாதிரி ஏதாவது இருந்ததுன்னா தான் கை காட்டி வேண்டாம் சொல்லுவாங்க. இல்லாட்டா எது போடுறவங்களோ ஃபர்ஸ்ட் லைன்ல இல்லைன்னா போட்டுட்டே போவாங்க. Then if anyone wants more, the servers pass up and down the rows continually. இதெல்லாம் போயிட்டு இன்னும் நமக்கு வேணும்னா இந்த திரும்பி கூப்பிடுவோம். இல்ல சாம்பார் வாங்க, ரசம் வா, கறி வா, நம்ம கூப்பிடுறோம் அப்படின்னு. இதை நம்ம எப்போ பண்றதுதான். இட்ஸ் நத்திங் நியூ. ஆனா ஃபாரினர்ஸ் தெரியாது, அவளுக்கு வேண்டி சொன்னதுதான். பட் இதெல்லாம் தான் ஃபாலோ பண்ணுவோம். அண்ட் கண்டினியூஸா நம்ம கூப்பிட்டு இருக்கலாம், நமக்கு எவ்வளவு வேணா சாப்பிடலாம். அண்ட் கிவ் மோர், எவ்வளவு வேணும்னா என்னது நமக்கு வயிறு தெரிஞ்சுதான் சாப்பிடணும். and continually and give more if anyone requests. நிறைய அவங்க வந்து கொடுப்பாங்க, லைன்ல வந்துட்டு இருக்கும்போது கொடுப்பாங்க. In this way nothing is wasted and everyone is satisfied. நமக்கு எவ்வளவு வேணுமோ கூப்பிடுறோம், அவங்க போடுவாங்க சாப்பிடுறோம். இன்னும் வேணுமா திரும்பி கூப்பிடலாம், அவங்க போடுவாங்க சாப்பிடுவாங்க. சோ இதுல என்ன தெரியுதுன்னா இவருக்கு வந்து இந்த மாதிரி நம்ம கீழே உட்காந்து யாரோ வளம்பி நம்ம சாப்பிடுறவங்கள கீழே உட்காந்து சாப்பிடுறதுதான் வேஸ்ட் பண்ணாம சாப்பிடுறோம்னு அவரோட கணிப்பு. வேற நம்ம அந்த புஃபே சிஸ்டம்ல நம்மளே போட்டுக்கணும் இல்லையா, அது நிறைய வேஸ்ட் ஆகுது. ஏன்னா அங்க போயிருக்கோம், நம்ம அதுக்குள்ள அங்க சேர் போயிடுமே. சரி யார் திரும்பி என்ன வருவா, நம்ம அப்பவே பிளேட்ல நிறைய போட்டு அப்பாடா உட்காரும் போது 2 ஐட்டம் சாப்பிட்றதுக்குள்ள வயிறு அடிச்சு, ஐயோ இவ்வளவு போட்டு இருக்கேன் இப்ப இது யாரு வயிற்றுல சொல்றதுன்னு அப்படி இப்படி பார்த்துட்டு அப்படியே குப்பை தொட்டில தான் போடுறாங்க. நிறைய பேர் பண்றாங்க, அதெல்லாம் பார்த்துருக்கோம். நம்ம ஹோட்டல்ஸ்ல எல்லாம் கூட நம்ம பார்த்துருக்கோம் இந்த மாதிரி. சோ இது வந்து சர்வ் இன் ரூல்ஸ், அதுதான் பெஸ்ட். சர்வ் இன் ரூல்னு நின்னுண்டு அந்த மாதிரி சொல்லலாம். இது வந்து ஆக்சுவலி உட்காரத பத்தி இப்படி சொல்லிருக்கேன். அப்புறம் இது என்னது, இது சைத்தன்யம் வேண்டாம், இது வேண்டாம். பிரபுபாத லெக்சர் ஸ்ரீமத் பாகவத் அது வேண்டாம். அப்புறம் ஓகே இது முடிஞ்சிருச்சு. சோ இந்த மாதிரி நான் வந்து இப்ப திரும்பி இன்னைக்கு ஷேர் பண்றேன். இந்த இது யாருக்கு தெரியலை கிடைக்கலைன்னு சொல்றீங்களோ அவளுக்கு திரும்பி நான் இது கொடுக்குறேன். இன்னைக்கு அந்த 5 டாபிக் இருக்கு இல்லையா, சோ அதோட என்னெல்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு அந்த 26ல இருந்து ஐ திங்க் இந்த டாபிக்கே போட்டிருக்கோம். இப்போ உங்களுக்கு தெரியும் Chp-4 அப்படி போட்டிருக்கோம். அந்த Chp 4ல என்னெல்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு நீங்க படிச்சுக்கலாம். இது தமிழாக்கம் பண்ணுவோம், டோன்ட் வரி. நான் தமிழாக்கம் எவ்வளவு சீக்கிரம் பண்ண முடியுமோ பண்ணி யாரோட ஹெல்ப் எல்லாம் கேட்டுக்கிறேன். நாராயணசாமி பிரபுஜோட ஹெல்ப் கேட்கறேன். இல்ல வேற யாருக்காவது கம்ப்யூட்டர் நாலேஜ் இருக்கு, கூகுள் டிரான்ஸ்லேஷன் எல்லாம் தெரியும்னா கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க. இப்போ சீக்கிரமாவே முடியும். ஒரு ஆள் பண்ண நிறைய நேரம் இருக்கும், 4-5 பேர் சேர்ந்து பண்ண சீக்கிரமா முடியும். ஓகே ஓகே, நான் இது ஸ்டாப் பண்ணிட்டு நான் will go to our normal lesson. Oh, 3 minutes. 1 minute. Yes. இதான் கொஞ்சம் கஷ்டம். Yes. இந்த மாதிரி நிறைய டீடைல் கொடுப்பா. இது தெரியறது இல்லையா மாதாஜி? பிரின்சிபல் பிரசாத சேவையின் கோட்பாடுகள் என்னோட ஸ்கிரீன்ல வந்து தெரியறது மாதாஜி. ஓகே ஓகே, நீ பாக்கி உள்ளது நம்ம படிச்சுன்னு போயிடலாம். இப்ப அடுத்தது என்ன டாபிக்னாக்கா
பிரசாத சேவா ஃப்ரம் சைத்தன்ய லீலா 29 33 வரைக்கும் இருக்கு. நீங்க வீட்டுல அதை ஓபன் பண்ணி கொஞ்சம் கொஞ்சம் பாயிண்ட்ஸ் இதுல கொடுத்துருக்கு, டீடைலா அதுல கொடுத்துருக்கோம். சோ நம்ம வந்து அதுல படிக்கலாம். சோ நிமாய் பண்டிதா சர்வ்ஸ் பிரசாதம் டு 20 சன்னியாசி, அது ஸ்டோரியா கொடுத்துருக்கா. சோ அதை படிங்க. நிமாய் பண்டிதர் 20 சன்னியாசிகளுக்கு பிரசாதத்துடன் சேவை செய்கிறார். என்ன ஸ்டோரி அது அதுல இருக்கு. அப்ப அது படிக்கலாம். நிமாய் பண்டிதர் ஸ்ரீல ஈஸ்வர பூரியுடன் பிரசாதம் பரிமாறுகிறார். இதுதான் ஒன் ஆஃப் த ஸ்டோரிஸ் தான் இதெல்லாம் வரும். சோ சைத்தன்ய லீலாவோட அந்த என்ன ஸ்டோரியோ அதெல்லாம் கொடுத்துருக்கு. அப்ப ஐ டோன்ட் வாண்ட் டு ரீட், ஐ திங்க் நான் வந்து சும்மா ரீட் பண்ணிட்டு போறேன். ஸ்ரீல சைத்தன்ய மகாபிரபு அத்வைத வீட்டில் பிரசாதம் பெறுகிறார். வேத கீர்த்தனா ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவின் பொழுதுபோக்குகள். ஸ்ரீல சைத்தன்ய மகாபிரபு ஸ்ரீ கிருஷ்ணரின் உதடுகளிலிருந்து அமிர்தத்தை சுவைக்கிறார். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங், படிக்கணும். அது நானே இன்னைக்கு படிக்கணும். ஆனந்த பிரபுவின் சமையல் திரும்பி இது மாத்தி அது பண்ணும்போது நமக்கு நேரம் போயிருக்கு. ஏன் அதனால இப்பவே 1:30 மணிக்கு எடுத்து. எஸ், ஆனந்த பிரபுவின் சமையல் மற்றும் பிரசாதம் வழங்குதல். அப்புறம் ஸ்ரீல பிரபுபாதா தனது செயலாளர் கொள்ளுதல். அடுத்தது என்னது, மூணாவது டாபிக் என்ன, ஸ்ரீல பிரபுபாதர் பிரசாத சேவா நிகழ்வுகளை பத்தி நிறைய கொடுத்திருக்காங்க. இது பேஜ் 34 நிறைய ஐட்டம்ஸ் கொடுத்திருக்காங்க. ஆனந்த பிரபுவின் சமையல் மற்றும் பிரசாதம் வழங்குதல் அதுல நிறைய கொடுத்திருக்கு, நீங்க எல்லாம் படிக்கலாம். ஸ்ரீல பிரபுபாதா தனது செயலாளர் கொள்வனர். இன்கேஸ் இல்ல மாதாஜி உங்களுக்கு தனியா படிச்சு எனக்கு உங்களுக்கு வரதில்லை நீங்க சொல்லுங்க அப்படின்னா அடுத்த வாரம் மண்டே திரும்பி இதே டாபிக் எடுக்கலாம். எனக்கு இந்த கிளாஸ் 4வது சாப்டர் அடுத்த வாரம் 5 அப்படிலாம் கிடையாது. There is no rules. எப்ப வேணா நான் திரும்பி வந்து எடுக்கலாம். ஓகே, சோ நான் உங்களுக்கு இல்ல என்னால் படிக்க முடியாது நீங்க சொல்லி கொடுங்க, அப்பதான் நீங்க ரீட் பண்ணுங்க அப்படின்னா ஐ கேன் டூ தட். அப்புறம் என்னது நெக்ஸ்ட், இது 4வது வந்தாச்சு. மொத்தம் 5 தான் டாபிக். 4வது டாபிக் என்னது, பிரசாதம் வழங்குவதற்கான வழிகாட்டுதல்கள். உணவுகள் வழங்கப்படும் வரிசை, எப்படி உணவு வந்து வரிசையா வழங்குறாங்க, மேபி இந்த சிஸ்டம் எப்படி போடுறாங்கன்னு சொல்லிட்டு இப்ப இதுல இருந்து கொஞ்சம் இருக்கு. அப்ப ரைஸ் அண்ட் சப்பாத்தி முதல்ல என்ன போடுறாங்க அவங்களோட. இப்ப நம்ம வந்து ஒரு ஊருக்கு ஒரு வித்தியாசப்படும். இப்ப ஐ திங்க் தெலுங்குக்காரெல்லாம் வந்து உப்பு போடுவான்னு நினைக்கிறேன், ஐ டோன்ட் ரிமெம்பர். இல்ல ஊறுகாய் போடுவாங்களாம் சம்திங். இப்ப நம்ம தமிழ்நாட்டுல வந்து முதல்ல வந்து பாயசம் தான் வைப்பாங்க, பாயசம் பச்சடி அந்த மாதிரிதான் போகும். ஐ திங்க் எங்க இதுல அப்படி தமிழ்நாடே அந்த மாதிரிதான் இருக்குன்னு நினைக்கிறேன். மலையாள பக்கத்துல கூட வேற என்னவோ ஐ திங்க் வேற என்னவோ போடுவான். சோ ஒரு ஊர்ல வந்து ஒரு சிஸ்டம் இருக்கு, அது மாதிரி போடுவான். இங்க வந்து சப்பாத்தி, நம்ம இதுல நம்ம ஃபங்க்ஷன்ல சப்பாத்தியா பண்ணிருக்கா, பூரி சப்பாத்தி எல்லாம் ரொம்ப கொஞ்சம் மாடர்னா தான் பண்ணுவாங்க. நம்ம இதுல சோறு தான் இல்லையா. சோ சாதம் மற்றும் சப்பாத்தி ஃபர்ஸ்ட். அப்புறம் பிட்டர் கார்ன், பாகற்காய் அண்ட் கீரை. அடுத்த 3வது என்ன ஐட்டம் என்ன போடுவாங்களாம், பருப்பு. அப்புறம் சேவரி சுவையூட்டிகள், ரொம்ப டேஸ்ட் என்னெல்லாம் டிஃப்ரெண்டா இருக்கும் அதெல்லாம் போடுவாங்க. அடுத்ததான் சப்ஜி, அப்புறம் தான் கறி வகைகளே வருமா. எப்படி லைட்டர் டு ரிச், ரொம்ப சிம்பிள் கறி வரும். அப்புறம் ரிச்னா என்னது, நிறைய எண்ணெய் எல்லாம் போட்டு ரொம்ப நல்லா, அது கொஞ்சம் சாப்பிட்டாலும் நல்லா வயறு நிறைய போல அந்த மாதிரி கறி வகைகள் போடுவாங்க. வெட் டு ட்ரை, ஈரமான கூட்டு மாதிரி எல்லாம் முதல்ல போடுவாங்க. அப்புறம் கறி மாதிரி எல்லாம் ட்ரை சப்ஜி சொல்லுவாங்க, ட்ரையா இருக்கிற அந்த மாதிரி கறி, அந்த எல்லாம் கறி வகைகள் அந்த மாதிரி போடுவாங்க. அடுத்தது ராய்த்தானா தெரியல, இந்த இதுல தயிர்ல வந்து பூந்தி எல்லாம் போடுவாங்க, இல்ல காக்கடி வெள்ளரிக்காய் எல்லாம் கட் பண்ணி அது வந்து ராய்த்தா சொல்லுவோம். ராய்த்தா அப்புறம் சட்னி அது வந்து அடுத்த ஸ்டெப்ல அது போடுவாங்களாம். அடுத்தது கடைசியில செகண்ட் லாஸ்ட் ஸ்வீட்ஸ், லெஸ் டு மோர் ஸ்வீட். எது கம்மி ஸ்வீட்டோ அதை முதல்ல போட்டு வருவாங்களாம். அப்புறம் அதை விட கொஞ்சம் ஜாஸ்தியா ஸ்வீட் இருக்கும் அதை போடுவாங்க. அப்புறம் இன்னும் நல்ல ஜாஸ்தி, அந்த மாதிரி கம்மி ஸ்வீட்ல இருந்து நிறைய ஸ்வீட்டா இருக்கிற பொருளை போட்டுட்டே இனிப்பு வகைகள்லாம் போடுவாங்களாம். அப்புறம் நெவர் சர்வ் ட்ரை ஐட்டம்ஸ் ஆர் ஸ்வீட்ஸ் இன் த்ரீஸ், எப்பவுமே 3 போடக்கூடாது. இப்ப ஒரு ஜிலேபி போடுறாங்கன்னா 1 போடு 2 போடு 3 போடக்கூடாது, இல்ல 4 போடு அப்படின்னு சொல்லிட்டு உலர்ந்த இனிப்பு பொருட்களை 3ஆக பரிமாற வேண்டாம். அது ஏன் சொல்லிட்டு இதுல போட்டிருக்காங்க எனக்கு தெரியாது. ஸோ இட் இஸ் ஜென்ரலி நம்ம எப்பவுமே நம்ம வந்து ஆட் ஃபிகர் 3 வேண்டாம், 2. இப்போ இவன் பிரதட்சணம் நம்ம கூட 4 பிரதட்சணம் 5 கூட பரவாயில்ல, ஆனா 3 நம்ம நார்மலி வி டோன்ட் டேக். அது என்னன்னு எனக்கு போய் பார்க்கணும் எங்க போடுறாங்க. ஓகே, இது வந்து 3 is given to the enemy அப்படின்னு போட்டிருக்கு. எங்க எழுதிருக்கு எனக்கு தெரியாது, பட் இதுல அப்படி கொடுத்துருக்கு. 3 ஒன்லி எதிரிகளுக்கு தான் அந்த 3 இன்னும் கொடுக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு கொடுப்பாங்க இல்லையா. அந்த மாதிரி நம்ம பண்ணக்கூடாது, இவன் எதிரிகளுக்கும் பண்ணக்கூடாது. ஆனா இது என்ன கொடுக்கணும், சத்ருகளுக்கு தான் அந்த மாதிரி 3 கொடுத்து போ வந்திருக்கே கேட்டிருக்கே இந்த அப்போ சொல்லிட்டு அந்த மாதிரி கொடுக்குறோம் இல்லையா. சிலப்பெல்லாம் பண்ணக்கூடாது, பட் அந்த மாதிரி யாராவது பண்றாங்கன்னா அந்த மாதிரி உள்ள நமக்கு தெரியாது பண்ணி அவனை எப்படியா போக சொல்லிடலாம். அந்த மாதிரி ஆளுகளுக்கு தான் 3
அந்த மாதிரி கொடுப்பாங்க. எஸ், இது வந்து 5வது லாஸ்ட் டாபிக் வந்தாச்சு. இதுல என்னதுனாக்கா மூத்த டிவோட்டிஸ் யாரெல்லாம் வயசுல பிரிவாளா இருக்காங்களோ, ரொம்ப மரியாதைக்குரிய, நம்ம வீட்டுல தாத்தா கொள்ளு தாத்தா அந்த மாதிரி எல்லாம் இருக்காங்கன்னு கையை பிடிச்சு அவளை வந்து எங்க உட்காத்தி வைப்பாங்களாம், மே சிட் அட் த ஹெட் ஆஃப் அ லைன். இது வந்து இப்போ வரிசை இருக்குன்னா என்னது தலைமை வரிசைன்னு இருக்கும் இல்லையா, மெயின் டைனிங் டேபிள்ல பாத்தீங்கன்னா அந்த கார்னர்ல இருக்கும். யார் ஹெட் ஆஃப் த ஃபேமிலி மேன் வில் பி சிட்டிங் தேர், அந்த மாதிரி இருக்கும். அதே போல வரிசையில கூட இவ வந்து பெரியவாள இந்த ஓரத்துல உட்காரட்டும், அவளுக்கு முதல்ல வழங்கலாம், அப்புறம் வந்து இந்த லைன் அங்க இருந்து ஆரம்பிக்கணும், பெரியவாளெல்லாம் அங்க உட்காந்து வச்சுப்பாங்க. சோ அந்த மாதிரி மூத்த பக்தர்கள் ஒரு வரிசையில் தலைமை இடத்தில் அமரலாம். அப்புறம் சாப்பிடுவர்களின் தட்டுகளையோ கைகளையோ தொடாதீர்கள். இப்போ ஒருத்தர் சாப்பிட்டு இருக்கான்னா, ஏய் ஹாய் நீ எப்ப வந்த என்னன்னு சொல்லி அவளெல்லாம் தொட்டெல்லாம் பண்ணக்கூடாது. ஒரு வாட்டி அவங்க சாப்பிட தொடங்கியாச்சுன்னா அவங்க வந்து எச்ச பண்ணி சாப்பிடும்போது அந்த ஹோல் பாடி யூ ஷுட் நாட் டச். அவங்களை எல்லாம் பேசும்போது என்ன தூரக்கு என்ன பேசும், அவங்க கை அப்புறம் அவங்களை எல்லாம் ஒன்னும் தொடக்கூடாது, அவங்க பிளேட் ஒன்னும் தொடக்கூடாது. அப்புறம் யூஸ் ஒன்லி யோர் ரைட் ஹேண்ட் டு சர்வ் பிரசாதம். நம்ம அதான் பண்றோம், இருந்தாலும் கொடுத்துருக்கு. எப்பவும் வலது கையாலதான் நம்ம வந்து பிரசாதம் வந்து சர்வ் பண்ண இது வழங்குறோம் எல்லாருக்கும். அப்புறம் டு நாட் டச் யுவர் மவுத், ஃபீட், ஹேர் ஆர் லோவர் பாடி. சாப்பிட்டுட்டே இருக்கும்போது இப்படி பண்றது அப்படி பண்றது. ஸ்பூனால சாப்பிடுவா, அதான் இதெல்லாம் ஸ்பூனா சாப்பிட்டு அந்த ஸ்பூனை வச்சுட்டு அவ எல்லாம் பண்ணுவான். இதே தலையை தொடறது என்ன, அங்க சுடியறது என்ன எல்லாம் பண்ணுவோம். பட் நம்ம ஒரு வாட்டி கையால சாப்பிட ஆரம்பிச்சுனாக்கா we don't do, இந்த கையால் நம்ம ஒண்ணுமே பண்ண மாட்டோம். பட் இருந்தாலும் கொடுத்திருக்கா, அதை நான் சொல்றேன். உங்கள் வாய், கால்கள், முடி அல்லது கீழ் உடலை தொடாதீர்கள். அப்புறம் அவாய்ட் யார்னிங் அண்ட் ஸ்னீசிங், கொட்டாவி விடுதல் அல்லது தும்மல் போன்றவற்றை தவிர்க்கவும். சாப்பிட்டுட்டே இருக்கும்போது தும்மல் வந்து என்ன பண்றது, அப்புறம் இப்படி கவர் பண்ணா பண்ணணும். ரொம்ப சளி பிடிச்சிருக்க தும்மல் வந்துட்டே இருக்கும்போது என்ன பண்ண முடியும், ஆனா அவாய்ட் பண்ண, கண்ட்ரோல் பண்ண போதும். கொட்டாவி விடுறது ரொம்ப அப்படி அதெல்லாம் பண்ணக்கூடாது சாப்பிடும்போது. அப்புறம் பரிமாறும் பாத்திரங்கள் யாருடைய கால்களையும் தொடக்கூடாது. நம்ம இல்லாட்டவே அன்னத்தையே நம்ம வந்து கண்ணில் ஒத்திப்போம், ஐயோ கால பட்டுடுமே அப்படின்லாம் நீக்கி வைப்பாங்க. சோ அந்த பாத்திரங்கள்லாம் காலால் தொடக்கூடாது. அப்புறம் விருந்தினருக்கு முன் ஒருபோதும் காலியான தட்டு வைக்கக்கூடாது. விருந்தினர் வந்திருக்கானாக்கா முதல்ல தட்டெல்லாம் வச்சு அவனை உட்காந்து வச்சு அவன் பார்த்துட்டு இருக்க முடியுமா, என் தட்டுல என்ன வரப்போறதுன்னு, அது பண்ண மாட்டான். சோ விருந்தினர் வரதுக்கு முன்னாடி அந்த தட்டுல ஏதாவது பரிமாறி அப்புறம் விருந்தினர் வாங்க உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரெடி பிளேட்ல ஏதாவது இருக்கும், இன்னும் பரிமாறிண்டே இருக்கும் அந்த மாதிரி. சோ வெறும் காலி பிளேட்டுக்கு முன்னாடி விருந்தாளி வரவழைச்சுட்டு இப்ப காலி பிளேட்டு அங்க காலினா இந்த எம்டி பிளேட்டை வச்சு அந்த மாதிரி பண்ணக்கூடாது அப்படின்னு. அப்புறம் பொருட்களின் அற்புதமான குணங்களை விருந்து அளிப்பவர் விவரிக்கலாம். இப்போ ஒரு வீட்டுல, நம்ம வீட்டுல யாரோ விருந்தாளி இருந்திருக்கானா சாப்பிடும் போது என்ன இதெல்லாம் நம்ம இது பேசலாம், என்னது இது ரொம்ப நல்லது, இந்த காலத்துல இதெல்லாம் விளையாடுது, நான் இப்படி எல்லாம் போட்டு பண்ணினேன், இன்னும் நல்ல டேஸ்ட் வந்திருக்கு, அந்த மாதிரி எல்லாம் நம்ம பேசலாம் சாப்பிடும் போது, அந்த மாதிரி எல்லாம் பேசலாம். அப்புறம் உட்கார்ந்து இருக்கும் அனைவருக்கும் ஒரே மாதிரியான பொருட்களை வழங்க வேண்டும். இது அவனுக்கு தெரிஞ்சவன், இவனுக்கு ரொம்ப பிடிக்கும்னு சொல்லிட்டு அவனுக்கு நிறைய போட்டேன், இல்ல எக்ஸ்ட்ராவா நான் இங்க ஒழிச்சு வச்சது அதெல்லாம் போட்டேன், இவளுக்கு எல்லாம் அதெல்லாம் போடுறதுக்கு இல்ல அந்த மாதிரி. அப்போ ஒரே பந்தியில உட்கார்ந்து, பந்தி சொல்லுவாங்க, ஒரே இதுல உட்காரும் போது எல்லாருக்கும் சமமாதான் கொடுப்பாங்க. அப்புறம் நமக்கு யாராவது பிடிக்கலைன்னா அப்புறம் அது தனியா கிச்சன்ல போயிட்டு நம்ம வந்து கொடுக்கலாம் அந்த மாதிரி. சோ ஒருத்தர் எல்லாரும் சேர்ந்து உட்காரும் போது எல்லாருக்கும் சமமா தான் வழங்கும். ஓகே, அடுத்தது 5வது இன்னும் கண்டினியூஷன் 36வது. கிளீன் பீஸ்ஃபுல் பிளேஸ். எந்த மாதிரி இடத்துல உட்காரணுமா, நல்ல கிளீனா இருக்கிற இடத்துல, பீஸ்ஃபுல் கஜகஜான இல்ல சத்தம் இல்லாத இடம், நல்ல கிளீனா இருக்கிற இடத்துல உட்காரணும். சுத்தமான அமைதியான இடமாக இருக்க வேண்டும். அப்புறம் ஆன் அன் அன்ப்ரோக்கன் ஆசனம். நம்ம உட்கார்ற இடம் எப்படி இருக்கணும், கீழேதான் உட்காரோம்னா பாயெல்லாம் குத்துறா போல இருக்கும், சிலதெல்லாம் கிழிஞ்சிருக்கும், அந்த மாதிரி இல்லாம உட்காந்து நிம்மதியா உட்காந்து சாப்பிடுற மாதிரி இருக்கணும். அண்ட் அன்ப்ரோக்கன் பிளேட். நம்ம சாப்பிடுற பிளேட் எப்படி இருக்கணும், இலையெல்லாம் கிழிஞ்சா நம்ம சொல்லுவாங்க, ஒரு கல்யாணத்துக்கு எல்லாம் போனா என்ன, போய் இலை கிழிஞ்சுன்னா கொடுத்துடுவோம், இலை கிழிஞ்சிருப்பா வேற இலை கொண்டு வாங்க அப்படின்னு. சோ இந்த மாதிரி ஏன்னா இப்போ சாப்பிடுறது வந்து கரெக்டா நம்ம சாப்பிட முடியாது, எல்லாம் கீழே போகும், வழியும், இலைக்கு கீழெல்லாம் போயிடும், நம்ம மேல எல்லாம் விழுந்துடும், அந்த மாதிரி எல்லாம் இருக்கும். ஸோ நம்ம பிளேட்டா இருக்கட்டும், இல்ல நம்ம உட்கார்ற இடமா இருக்கட்டும், உடசல் கிழிசல் இந்த மாதிரி எல்லாம் இல்லாம பார்த்துக்கணும். உடைக்கப்படாத ஆசனம், உடைக்கப்படாத தட்டை பயன்படுத்தணும். அப்புறம் 3வது இங்க என்ன கொடுத்தது, சாப்பிடும் போது கிருஷ்ணருடன் தொடர்புடைய லேசான உரையாடல்கள் அல்லது பிரசாதத்தை மகிமைப்படுத்தலாம். பிரசாதத்தை நல்லா பண்ணிருக்க, நல்லா பகவானோட அனுகிரகம் இருக்கு, நல்லா பண்ணிருக்க சொல்லிட்டு அதை பத்தி பேசலாம். கிருஷ்ணரை பத்தி எல்லாம் நிறைய பேசி அந்த மாதிரி பேசி சாப்பிடலாம். படுக்கையில் அமர்ந்து சாப்பிடவோ தண்ணீர் குடிக்கவோ கூடாது. மனுஸ்மிருதியிலே கொடுத்திருக்கு. இது நமக்கு என்ன இதெல்லாம் தெரியாது, இதை கொடுத்துருக்கு. மனுஸ்மிருதி யாரு படிச்சாங்க, அது எந்த மாதிரி இருக்கும்னு எனக்கு தெரியாது. பட் இதுல வந்து அதுல கோட் பண்ணிருக்காரு பிரபுபாதா. சோ அது வந்து படுக்கையில உட்காந்துட்டோ, நம்ம வீட்டுல எல்லாம் அதான் ஆயிடுச்சு. டிவி பார்த்துட்டு சோஃபால உட்காந்து சாப்பிடுறது,
பெட்ரூம்லயே டிவி வந்தாச்சு. அப்ப என்ன பண்ணுவோம், பெட்ரூம்ல இதுதான் இருக்கும், பெட்டு தான் இருக்கும். அந்த மாதிரி பண்ணக்கூடாது. எது பண்ணக்கூடாது அது சொல்லியிருக்காங்க. அப்ப நம்ம இவ்வளவு நாள் பண்ணினோம்னா இனிமே பண்ணாம இருக்கிறதுக்கு ட்ரை பண்ணலாம். படுக்கையில அமர்ந்து சாப்பிடவோ தண்ணீர் குடிக்கவோ கூடாது. அப்புறம் தெரியாத அல்லது விரோதமான நபர்களின் முன்னிலையில் சாப்பிட வேண்டாம். யாராவது தெரியாதவங்கன்னா அப்ப இப்படிட்டா அவளுக்கு முன்னாடி எல்லாம் சாப்பிட வேண்டாம். இல்ல விரோதியெல்லாம் யாருக்கோ நம்மளை பிடிக்கல, அவங்க வந்துட்டாங்க அப்படின்னாக்கா அவங்களுக்கு முன்னாடி சாப்பிட வேண்டாம் அப்படின்னு நமக்கே தெரியும் இல்லையா. கண் பட்டுடும்ல நம்ம சொல்லுவோமே, அதேதான் அதை நினைச்சுதான் அவர் சொல்லியிருப்பார். பட் ஃபாரினர்ஸ்க்கு இதெல்லாம் தெரியவே தெரியாது. அவங்க எப்போ வேணா சாப்பிடுவாங்க, யாரு வேணாலும் சாப்பிட்டு இருப்பாங்க அந்த மாதிரி. அப்புறம் முடி அல்லது பூச்சி இருந்தா சாப்பிட வேண்டாம். இப்ப முடி விழுந்துரும் அப்படி வச்சு சாப்பிடுவோம் இல்லையா, அவர் ஸ்ட்ரிக்டா சொல்லிட்டா அந்த மாதிரி இருந்ததுன்னா அந்த அதை சாப்பிடவே வேண்டாம். அந்த மாதிரி பொருளை சாப்பிட வேண்டாம். பூச்சி விழுந்திருக்கும் இல்ல இந்த மாதிரி இருந்ததா முடியெல்லாம் விழுந்திருந்தா அவாய்ட் பண்ணுங்க, சாப்பிடாதீங்க அப்படின்னு. அது எகைன் மனுஸ்மிருதியில கொடுத்துருக்கான், 4.207 கொடுத்துருக்கு. அப்புறம் do not start until everyone has பிரசாதம் on their plate. சாரி, அது தமிழ்ல இருக்கேன். அனைவரது தட்டிலும் பிரசாதம் வரும் வரை நாம் சாப்பிட தொடங்கக்கூடாது. எல்லாரும் உட்கார்ந்து இருக்கோம்னாக்கா நமக்கு போடும்போது இமிடியேட்டா சாப்பிட்டோம்னா என்னது, அவங்களுக்கு போய் முடிக்கிறதுக்குள்ள நம்ம பிளேட்டு காலியாயிடும். அதனால வெயிட் பண்ணணும். எல்லாருக்கும் பரிமாறின அப்புறம் சரி எல்லாரும் சாப்பிடலாம்னு சொல்லும்போது தான் நம்ம சாப்பிடணும். அப்புறம் வெயிட் ஃபார் சீனியர் மோஸ்ட் டிவோட்டி. மூத்த பக்தர் சாப்பிட தொடங்கும் வரை காத்திருங்கள். யாரோ உட்கார்க்கா, எனக்குதான் பிளேட்ல வந்தாச்சு சாப்பிடறேன் அப்படின்னா மூத்த பக்தர் உட்கார்ந்து இருக்கா, அவ சாப்பிட ஆரம்பிக்கிறாரா பாப்போம். அவர் சாப்பிட ஆரம்பிச்சுன்னா அப்புறம் நம்ம சாப்பிடணும். சாரி. அப்புறம் யாராவது உள்ளே நுழைந்தால் பிரசாதம் எடுக்க அழைக்கவும். யாரு நம்ம வீட்டுக்கு வந்தாலும் பிரசாதம்னு என்ன, சாப்பாடுதான். நம்ம வீட்டுல என்ன பண்றோமோ எல்லாமே பிரசாதம் தான் பேராயிடும். ஏன்னா நம்ம எல்லாமே பகவானுக்கு அர்ப்பணிச்சுட்டு தானே சாப்பிடுறோம். அப்ப யாரு நம்ம வீட்டுக்கு வந்தாலும் சாப்பிடுறியா, இல்ல மார்னிங் டைம்ல ஏதாவது வந்தனாக்கா பிரேக்ஃபாஸ்ட் ஏதாவது பண்ணிப்போம் சாப்பிடுறியா, இல்ல லஞ்ச் டைம்ல வந்து எப்படி நம்ம சாப்பிடுற அளவுக்கு அவ்வளவுதான் பண்ணுவோம். வேற கொஞ்சம் 2 ஸ்பூன் எக்ஸ்ட்ரா பண்ணலை அந்த மாதிரி வராதே, கொஞ்சமாவது இருக்கும். இப்ப அன்னைக்கு நம்ம கொஞ்சம் கம்மியா சாப்பிட்டு வந்த விருந்தாலே வாயில் சாப்பிடுற நேரம் வந்திருக்கே வா சாப்பிடவா. இது நம்ம இங்க கல்ச்சர் இருக்கு. இதெல்லாம் நமக்கு சொல்லியே கொடுக்க வேண்டாம், நம்ம வீட்டுல இன்னைக்கு அது இருக்கு. சாப்பிடுற நேரத்துல யாராவது வந்தா சாப்பாடு கொடுக்கதான் போறோம் இல்லையா. அதே போல அவங்களுக்கு எல்லாம் அந்த கல்ச்சரே கிடையாது. சோ அது அவளுக்கு ஃபாரினர்ஸ்க்கு சொல்ல வேண்டியிருக்கு. யாராவது உள்ளே நுழைந்தால் பிரசாதம் எடுத்து அழைக்கும், வாங்க சாப்பிடுங்கன்னு சொன்னோம். இடது கையை தரையில் வைத்திருங்கள். சாப்பிடும் போது இடது கையை பூமியில தொடராப்பல இருக்கணும். பூமியால் அனைத்து சக்தியும் உறிஞ்சப்படுகிறது அப்படின்னு போட்டிருக்கு. ஐ டோன்ட் நோ இதுல இப்படி போட்டிருக்கு. எங்க இதுல எல்லாம் அப்படி சொல்லுவா, ஊனின்னு கையை ஊனின்னு சாப்பிடக்கூடாது அப்படிப்பாங்க. சோ எனக்கு தெரியாது எதுன்னு, இதுல என்ன போட்டிருக்கோ அதை நான் சொல்றேன். பூமியால் அனைத்து சக்தியும் உறிஞ்சப்படுகிறது அப்படின்னு. அப்புறம் ஒருவரின் தட்டின் வலது புறத்தில் தண்ணீர் கோப்பையை வைக்கவும். சாப்பிடும்போது என்னது ஒரு இதுல வலது இது ரைட் சைட்ல தண்ணி அங்க வைக்கணும். நான் இந்த சைடு தான் வைப்பேன். சோ இதுல வலது பக்கம். அப்ப எப்படி எடுக்கிறது கஷ்டமா இருக்கு. இந்த நம்ம எச்சு பண்ண கையோட நம்ம தண்ணி எடுக்க மாட்டோம் இல்லையா, தண்ணி கிளாஸ். மேபி அது லெஃப்ட் ஹேண்ட் யூஸ் பண்ணக்கூடாது, அதனால சொல்லியிருப்பாங்க. வைஷ்ணவ கல்ச்சர் இல்லையா, ரொம்பவே ஸ்ட்ரிக்ட். இந்த லெஃப்ட் ஹேண்ட் யூஸே பண்ணக்கூடாது. பரவாயில்ல, கிளாஸ் தண்ணி கொப்பைய ரைட் ஹேண்ட்லயே எடுத்துக்கலாம். எப்படி அது இதுதான் நம்ம இலை பக்கத்துல பிளேட் பக்கத்துல வந்தாச்சுன்னா அதையும் வாஷ் தான் பண்ணணும். அதுவும் இதாயிடும், அசுத்தம் ஆயிடும். சோ ஒருவரின் தட்டின் வலது புறத்தில் தண்ணீர் கொப்பையை வைக்கவும். பெரிய பொருட்களை வாயில் எடுத்து பற்களால் கிழிக்க கூடாது. என்னெல்லாம் கொடுத்துருக்கு எங்க வீட்டுல எல்லாம் சின்ன வயசுலயே இதெல்லாம் தான் சொல்லிருக்கா. ஒரு அப்பளம் பப்படம் இதெல்லாம் இருக்கு இல்லையா, அது கூட அப்படி சாப்பிட்டு இப்படி எல்லாம் வைக்க கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. என்னது, கையால அதை பிச்சு எவ்வளவு வேணுமோ அதை சாப்பிடுங்க அப்படி. வாயில போட்டு நல்லா இழுத்து அந்த மாதிரி பண்ணக்கூடாது. இது என்ன வேணா இருக்கட்டும், சப்பாத்தியா இருக்கட்டும், பூரியா இருக்கட்டும், எது ஹார்டா இருக்கும் கையால பிச்சு தென் ஒன்லி யூ ஷுட். எழும்புவதற்கு முன்பு இறுதியிலையும் பிரேமத்வனியை உச்சரிக்கணும். ஹரே கிருஷ்ணா சொல்லலாம், ஹரி சொல்லலாம். ஒரு வீட்டுல ஒரு பழக்கம் இருக்கும், அதுக்கு நான் சொல்றேன். பிரேமத்வனினா என்னது, பகவானோட நாமத்தை சொல்லி எல்லாரும் சாப்பிட்டு முடிச்சாச்சு, எல்லாம் அது ஒரு இண்டிகேஷன், எல்லாரும் சாப்பிட்டாச்சு ஏந்திருக்கலாம் அந்த மாதிரி. இப்போ பிரேமத்வனியை கொடுத்து ஏந்திருக்கலாம். மூத்த பக்தர் எழுவதற்கு காத்திருந்து பின் எழவும். மூத்தவர் உட்கார்ந்துருக்கான்னு நம்ம மாட்டுக்கு என்ன விடனே அவருக்கு சாப்பிடறதுக்கு நேரம் இருக்கும், பண்ணிருக்காது. அவ நம்ம மாட்டுக்கு எந்த போயிடுச்சுன்னா என்ன எப்படி இருக்கும், ஐயோ நான் இன்னும் உட்கார்ந்துருக்கேன்னு அவருக்கு ஒரு ஃபீலிங் வராதா. அதனால கொஞ்சம் வெயிட் பண்ணி அவர் சாப்பிட ஆரம்பிச்சப்ப நம்ம சாப்பிடணும். அவர் எழுந்து போனப்புறம் தான் அவர் எழுந்திருக்கும் போது அவர் எழுந்துட்டு ஒரு மாதிரி நடக்க ஆரம்பிச்சப்பறம் நம்ம எழுந்துக்கலாம். இதெல்லாம் ஒரு ரெஸ்பெக்ட் காட்டுறதுக்கலாம். ஓகே, இது எவ்வளவு ஆயிடுச்சு, ஆல்மோஸ்ட் 5 minutes.
இது நானே யாரோ படிக்கிறேன்னு படிங்க, இன்னைக்கு ஜாஸ்தி நானே படிச்சுட்டேன். யார் ஜெயலட்சுமி மாதாஜி படிக்கிறா? ஹரே கிருஷ்ணா. படிக்கிற மாதாஜி. ஒரு நிமிஷம் மாதாஜி வந்துட்டோம். மிகுந்த நம்பிக்கையுடன் பிரசாதம் எடுத்து இறைவனின் திருநாமத்தை உச்சரித்து கோயிலில் உள்ள தெய்வத்தை வழிபட வேண்டும். தெய்வம், மகா பிரசாதம் மற்றும் புனித நாமம் ஆகியவை இவ்வுலக மேடைக்கு சொந்தமானவை அல்ல என்பதை எப்போதும் நினைவில் கொள்க. தெய்வத்தை வழிபடுவதன் மூலமும் பிரசாதம் சாப்பிடுவதன் மூலமும் ஹரே கிருஷ்ணா மகா மந்திரத்தை உச்சரிப்பதன் மூலமும் ஒருவர் எப்போதும் ஆன்மீக தளத்தில் இருக்க முடியும். ஸ்ரீ சைத்தன்ய சரிதாமிர்தம் மத்திய லீலா 11.209 பொருள். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. என்ன கொடுத்துருக்கான்? பிரசாதம் எடுக்கும்போது ரொம்ப நம்பிக்கையோட, இதுன்னு பகவானுக்கு அர்ப்பணிச்சதுன்னா அவ்வளவு பவர் இருக்கும். அந்த நம்ம வீட்டுல அதெல்லாம் பண்ணி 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 பழக்கம் இருக்கும்போது அந்த உணர்தல் நமக்கு வந்துடும். கோயிலே நம்ம வரும்போது என்னது, நம்ம வீட்டுல ஏதோ சின்ன பூஜை தான் பண்றோம், அதுக்கே நம்ம இவ்வளவு பக்தி காட்டுறோம்னா கோயில் எவ்வளவு எல்லாம் ஸ்லோகம் சொல்றாங்க, எவ்வளவு பெரிய பெரிய ஆர்த்தி எல்லாம் காட்டுறாங்க. சோ அந்த பிரசாதத்துக்கு எவ்வளவு பவர்ஃபுல் இருக்கும். அந்த விக்கிரகத்துக்கு முன்னாடி இதெல்லாம் கொடுக்கும்போது ரொம்ப அந்த பிரசாதத்துக்கு ரொம்ப இது என்னது நிறைய வேல்யூ இருக்கும். சோ ரொம்ப நம்பிக்கையோட, மிகுந்த நம்பிக்கையுடன் பிரசாதம் எடுத்து இறைவனின் திருநாமத்தை உச்சரித்து கோயிலில் உள்ள தெய்வத்தை வழிபட வேணும். அந்த மாதிரி பக்தியோட வழிபடணும். இந்த மகாபிரசாதம் என்ன அதுல அது கொடுக்கல, சும்மா இப்படி சாப்பிடணும், சில பேர்லாம் அப்படி எல்லாம் பண்ணுவான். டிஸ்ரெஸ்பெக்டிங் பிரசாதம். அந்த மாதிரி எல்லாம் ரெஸ்பெக்டோட தான் இது பண்ணும். இப்ப நம்ம சப்பெல்லாம் வெளியில கழட்டிட்டு என்ன இப்போ கிறிஸ்டியன்ஸ் எல்லாம் அந்த மாதிரி கிடையாது. அதுல எல்லாம் நிறைய டிஃபரன்ஸ் இருக்கும் நமக்கும் அவளுக்குலாம். சர்ச்சுக்கு எல்லாம் செப்பல் போட்டுட்டே போகலாம், there is no problem. லேடிஸ்க்கு ஏதோ பீரியட்ஸ் எல்லாம் இருந்தாலும் there is no problem for them. நமக்கு எல்லாம் அப்படி கிடையாது இல்லையா? சோ இதெல்லாம் அவளுக்கு சொல்லி கொடுக்க வேண்டியிருக்கு. இந்த மாதிரி இருங்க, சப்பல் வழியில வச்சுட்டு வாங்க, இந்த மாதிரி எல்லாம் அவளுக்கு இந்த மாதிரி எல்லாம் சொல்லணும். சோ மகாபிரசாதம் மற்றும் புனித நாமம் தெய்வம் இதெல்லாம் இப்ப டெய்லி இப்படி பாக்குறோம், பகவான் இப்படி பாக்குறோம், இப்படி பண்ணுவாங்க சில பேர். நமஸ்காரம் பண்றது இப்படி இங்கே தொடக்கூட மாட்டேன், இப்படி பண்ணலாம். அதெல்லாம் அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது. நல்ல ரெஸ்பெக்டோட இருக்கணும். இவ்வுலக மேடைக்கு சொந்தமானது இல்லை, நம்ம அதனால சீப்பா இடப்படக்கூடாது என்பதை எப்போதும் நினைவில் கொள்ளுங்க. தெய்வத்தை வழிபடுவதன் மூலமும் பிரசாதம் சாப்பிடுவதன் மூலமும் ஹரே கிருஷ்ணா மாமந்திரை உச்சரிப்பதன் மூலமும் ஒருவர் எப்போதும் ஆன்மீக தளத்தில் இருக்க முடியும். இது எல்லாமே நம்ம வீட்டிலேயே பண்ணணும். எப்பவுமே தெய்வத்தை வழிபடுறோம், நம்ம விளக்கேத்துறோம், எல்லாம் ஸ்லோகம் சொல்றோம். அப்புறம் பிரசாதம் இப்ப என்ன சாப்பிடுறோமோ அதுதான் பிரசாதம். என்ன சாப்பிடுறோமோ அது பகவானுக்கு அர்ப்பணிச்சு சாப்பிடணும். அப்போ பிரசாதம் பண்றோம், ஹரே கிருஷ்ண நாமஜபா பண்ணிட்டு இருக்கோம். சோ அதுவும் பண்ணும்போது என்ன ஆயிடும், நம்ம இதுல ஆன்மீக தளத்தை நம்ம முன்னேறிட்டு இருக்கோம், நல்லா அதுதான் ஊறிட்டு இருக்கோம்னு சொல்லிட்டு தெரியும். கிருஷ்ணர் பக்கத்துல எல்லாம் வள சேர்ந்து சாப்பிடுறது. யாரா ஒருத்தர் படிக்கிறாளா? இப்படி நான் படிக்கிறேன் மாதாஜி. மாராஜி கல்பனாவா யாரு? நான் நிவேதிதா மாதாஜி. யாரோ ஒருத்தர் படிங்க. ஆயிடுத்து ஸ்லைட் ஆயிடுத்து, இன்னைக்கு லேட்டும் ஆயிடுச்சு. இன்னைக்கு பஜனை எல்லாம் பண்ண முடியாது. ஆக்சுவலி எனக்கு ஆசையா இருந்தது பஜனை ஸ்டார்ட் பண்ணலாம். கொஞ்சம் நீங்க அந்த புக்கை நான் திருப்பி போடுறேன், வீட்டுல கொஞ்சம் படிச்சுட்டு நீங்க வந்தீங்கன்னாக்கா இதுவும் ஈஸியா போயிடும். அப்ப நம்ம பஜன்ஸ் எல்லாம் கூட நம்ம ஆட் பண்ணலாம். ஓகே, படிக்கோ நிவேதிதா. இது பிரசாத சேவை என்று அழைக்கப்படுகிறது. பிரசாத இன்பம் அல்ல. சேவா என்றால் சேவை செய்வது. பிரசாதம் எனப்படும். எனவே பிரசாதம் கிருஷ்ணரை போலவே மதிக்கப்பட வேண்டும். ஒருவர் பிரசாதம் கிடைத்தவுடன் அவரது தலையை தொடுகிறார், ஏனென்றால் அது கிருஷ்ணர் முழுமையானவர். இந்த வழியில் நாம் சாஸ்திரங்களில் கூறப்பட்டுள்ளபடி பயிற்சி பெற வேண்டும். ஸ்ரீல பிரபுபாதா விரிவுரை 6.1.18 ஜூலை 1, 1975 டென்வர். ஹரே கிருஷ்ண மாதாஜி. சோ பிரசாத சேவை பிரசாத இன்பமா, அங்க நல்ல பிரசாதம் கொடுக்குறாங்க, அது இன்பத்துக்கு வேண்டி நம்ம போறது கிடையாது இல்லையா? நம்ம மதிக்கணும். பிரசாதம்னா இது புனித பிரசாதம்னா கொஞ்சம் தான் சாப்பிடணும். அதுல இருந்து நம்ம மிச்சம் வச்சு வரவாளுக்கெல்லாம் கொடுக்கணும். நம்ம வீட்டுல வருவாங்க, யாரோ வந்துன்னா சாயந்தரம் வருவாங்க, அவங்களுக்கு பிரசாதம் கொடுக்கணும். அந்த எண்ணத்தை தான் அவங்க பிரசாதம் வைக்கிறது. புளியோதரை நல்லா கிடைக்கும் இல்ல, அந்த நல்ல தயிர் சாதம் கொடுக்குறாங்க, நம்ம சாப்பிடணும். அந்த எண்ணத்துல நம்ம அந்த எண்ணமே இருக்கக்கூடாது மெயினா. பிரசாதம் இன்பத்துக்கு வேண்டி நம்ம பிரசாதம் சாப்பிடணும். சேவா, பிரசாத சேவா, அதுதான் நினைக்கிறோம். அப்புறம் பிரசாதம் எனப்படுது. அதுல இங்கிலீஷ்லயும் தான் போட்டு. therefore பிரசாதம் should be respected as கிருஷ்ணா. பிரசாதத்துக்கு சொல்றாங்களா, அதனால அது கிருஷ்ணாவா பாவிக்கணும், கிருஷ்ணரை போலவே மதிக்கப்பட வேண்டும்.
ஒரு பிரசாதம் கிடைத்தவுடன் அவரது தலையிடும் சொன்னாலே ஒரு தீர்த்த பிரசாதம். வேற சாப்பாடெல்லாம் கொடுத்தா தலையில தேய்ச்சிக்க மாட்டோம். தீர்த்தம் இல்லையா, அந்த இது தண்ணி எல்லாம் போடணும் இல்லையா, துளசி இதெல்லாம் போட்டு அந்த தண்ணி கேம்ஃபர் கற்பூரம் எல்லாம் போட்டு அந்த தண்ணி எல்லாம் கொடுத்தோன்னு இப்படி குடிப்போம். மண்ணில நல்லா ஊத்திட்டு இப்படி தலையை தூக்கும். ஏன்னா ஃபுல்லா நம்ம உடம்புல அது பரவட்டும். என்னெல்லாம் அதோட நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருந்தா அதெல்லாம் நமக்கு உடம்புல பரட்டும். அந்த மாதிரி நம்ம பண்றோம் இல்லையா. இந்த வழியில் நாம் சாஸ்திரங்களில் கூறப்பட்டுள்ளபடி பயிற்சி பெற வேண்டும். So that is what we do. It's not a big thing. சாப்பிடுறது கையை ஊனிட்டு இருக்காங்க இல்லையா, கையை தரையில ஊனிட்டு அது இங்க போட்டுருக்காங்க, அப்படி சாப்பிடுறது. ஓகே, ஹரே கிருஷ்ணா. முடிச்சாச்சு. எஸ், யாருக்காவது எனி கொஸ்டின்ஸ்? யாராவது டிஸ்கஸ் பண்ணமா? ஒரு நிமிஷம் நான் ஸ்டாப் பண்ணிடுறேன்.